ஹரே கிருஷ்ணா. ஹரி போல். ஹரே கிருஷ்ணா டிவோட்டிஸ் எல்லாருக்கும் வணக்கம். ஹரே கிருஷ்ணா. நந்தினி மாதாஜி பிரணாம்ஸ். காளீஸ்வரி மாதாஜி பிரணாம்ஸ். பாக்கியலட்சுமி மாதாஜி பிரணாம்ஸ். ஹரே हरे கிருஷ்ணா. कृष्ण माता जी प्रणाम माता जी। ஹரே கிருஷ்ணா. ஹரி போல். ஓகே, நம்ம வந்து இன்னைக்கு L2ல சாப்டர் 15 நம்ம பார்க்க போகிறோம். பாவனோட அனுகிரகத்தில் புருஷோத்தம யோகம் அதுதான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். பாவனோட அனுகிரகத்தில் நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். அதுக்கு முன்னாடி நம்ம மங்களாச்சரன் ஆஃபர் பண்ணிடலாம். பரம்பரைக்கு ஆச்சாரியர்களுக்கு பகவானுக்கு, ஏன்னா அவங்களோட கைடன்ஸில் அவங்களோட பிளெஸிங்ஸில் தான் நம்மளால் என்ன பண்ண முடியும், நல்லபடியாக ப்ராக்ரஸ் ஆக முடியும். ஓகேவா? ஹரே கிருஷ்ணா. யாருக்கும் ஆஃபர் பண்ணணுமா? பரம்பரைக்கு ஆச்சாரியர்களுக்கு பகவானுக்கு மங்களாச்சரன் இல்லையா? माता जी। மெசேஜ் ஆஃபர் பண்ணுறீங்களா? ஆஃபர் பண்ணி கொடுங்க. ஹரே கிருஷ்ணா. ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरुवे नमः। श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपक कदामयम् ददाति स्वपदान्तिकं वन्देऽहं श्रीगुरुवे पुरहै श्रीयुतपदकमलं श्रीगुरुन् वैष्णवांश श्रीरूपं चाक्रजातं सगगण रघुनाथन्विदं तं जीवं साद्वैतं सावधूतं परिसनसहितं कृष्ण चैतन्य देवं श्री राधा कृष्ण पादान् सगगण ललिता श्री विशाखान्वितां स हे कृष्णा करुणा सिंधु दीनबंधु जगत्पदे गोपेश गोपिका कांता राधा कांता नमस्तुते दत्तवांजन गौरांगी राधा वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणामि हरिप्रिया वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभयैव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। गुरवे गौरचन्द्राय राधिकाय ददाले कृष्णाय कृष्णभक्ताय दत्भक्ताय नमो नमः। नमः ओं विष्णुपादाय कृष्णपृष्ठाय भूतले श्रीमते भक्ति वेदांत स्वामी निधि नामिने नमस्तुते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणी निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशधारिणी पंचतत्वात्मकं कृष्णं भक्तरूप स्वरूपकं भक्तावतारं भक्तात्यं नमामि भक्त शक्तिकं। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्री वासादि गौरव भक्त वृंद। हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्णा माता जी, हरे कृष्णा प्रभु जी, नमस्ते। ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரி போல். நல்லபடியா பரம்பரைக்கு ஆச்சாரியர்களுக்கு பகவானுக்கு நம்ம ஆஃபர் பண்ணியிருக்கோம். இன்னைக்கு நம்ம வந்து பகவத்கீதையில 15th ஸ்லோக் இது சாப்டர் நம்ம பார்க்குறோம். புருஷோத்தம யோகம் அப்படின்றது தான் பார்க்குறோம். புருஷோத்தம அப்படின்றது பகவானை குறிக்கிறது, பகவானோட திருநாமம். புருஷர்களில் உத்தமர் புருஷோத்தமர். ஆத்மா எல்லாருமே நம்மலாம் என்ஜாய் பண்ணணும்னு நினைக்கிறோம் இல்லையா? ஸோ ஆத்மாக்கள் எல்லாருமே புருஷ அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த புருஷ அப்படின்ற ஆத்மாக்களுக்கெல்லாம் உயர்ந்து இருக்கிறவங்க யார் அப்படின்னா நம்மளோட கிருஷ்ணா புருஷோத்தமன் அப்படின்றது அவங்களோட நாமம். சரிங்களா? ஸோ அவங்களோட நாலேஜ் நம்ம இதில் கெயின் பண்ண போகிறோம். புருஷோத்தம யோகம் கிருஷ்ணரை பற்றி நம்ம நிறையா தெரிஞ்சுக்கிறோம். அதாவது அவங்க வந்து எப்படி இந்த ஜட உலகத்தில் எப்படிலாம் இருக்காங்க அப்படின்றத நம்ம வந்து பார்ப்போம். சரிங்களா? முக்கியமாக வந்து அவங்க நம்ம இதயத்தில் இருந்து என்ன பண்ணுறாங்க, அதுவும் இந்த அத்தியாயத்தில் வந்து நம்ம வந்து வேதத்தின் ரகசிய பகுதியமாக நம்ம பார்க்குறோம். சரிங்களா? ஏன்னா ஒரு சோல் வந்து இப்படி டிரான்ஸ்மைக்ரேஷன் ஆகுது, அது இல்லாமல் நம்ம வந்து பார்ப்போம். சரிங்களா? ஸோ அந்த மாதிரி நிறைய ரகசியமான பகுதி வந்து பகவான் வந்து இந்த அத்தியாயத்தில் நமக்கு உபதேசமாக கொடுத்துருக்காங்க அப்படின்றத பார்க்குறோம்.
வீடா விடுதியா அப்படின்றது ஃபஸ்ட்டு 5 ஸ்லோகங்களை பார்ப்போம். ஆன்மீக உலகம் அதை பற்றி நம்ம பார்ப்போம். அதாவது பகவான் ஆன்மீக உலகம் வந்து எப்பயும் பிரகாசமாக இருக்கும் அப்படின்றதெல்லாம் நம்ம வந்து தெரிஞ்சுப்போம். எப்படி பராமரிக்கிறாங்க அப்படின்றதையும் பார்ப்போம். அப்புறம் சாரம் என்ன அப்படின்றத நம்ம பார்ப்போம். சரிங்களா? அப்போ நம்ம வந்து வீடா விடுதியா அப்படின்றது, இப்போ நம்ம ஒரு ஹோட்டலுக்கு போகிறோம் அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம்? ஒரு மைண்ட் செட்டில் தான் போகிறோம் 2 நாள் தங்குறோம், வந்துடும், அவ்வளோதான். அங்கே போயிட்டு நம்ம வந்துட்டு அப்படியே அட்டாச்மெண்ட் ஆகி என்னோடது அப்படின்ற நிலையிலேருந்து நம்ம வந்து ரொம்ப அப்படியே அட்டாச்மெண்ட்டோட இருப்போம், பண்ண மாட்டோம். ஏன்னா நம்மளுக்கு தெரியும் நம்ம போகிறது வந்து நம்ம தங்கறதுக்கான ஒரு இடம் அப்படின்ற அளவு தான் நம்மளுக்கு தெரியும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி தான் இந்த ஜட உலகமும் நம்மளோட இந்த வாழ்க்கை எப்படின்னா விடுதி தான் நமக்கு. சரிங்களா? ஏன்னா நிரந்தரமாக நம்ம இங்கே இருக்க போகிறதில்ல. அதுதான் ட்ரெயின் ஜேர்னி மாதிரி. சரிங்களா? விடுதி மாதிரி. அப்போ நம்ம ஒரு வீட்டில் இருக்கிறோன்னா நம்ம ரொம்ப ஒரு எல்லாமே நம்மளோட ஒரு இதில் இருப்போம். அஹ் எல்லாம் நம்மளுதுன்ற ஒரு தாட்டில் நம்ம எல்லாமே கரெக்டாக பண்ணிகிட்ருப்போம். இதே ஒரு ஹோட்டல் போய் ஸ்டே பண்ணுறோன்னா அதுக்கு எவ்வளவோ அவ்வளவுதான் அட்டாச்மெண்ட் இருக்கும். கரெக்டாக? அது மாதிரி தான் கிருஷ்ணா கான்ஷியஸ்னஸ்ன்றது தான் நம்மளோட நிரந்தரமான சொரூபம். அதில் தான் நம்ம இருக்கணும். கிருஷ்ணா கான்ஷியஸ்னஸ் தான் ஆத்மா வந்து பகவானுக்கு பக்தி பண்ணணும் இல்லையா? பகவானுக்கு நம்ம பக்தி பண்ணணும் நம்மளோட உண்மையான சொரூபம். ஸோ அந்த வகையில் நம்ம அதில் அட்டாச்மெண்ட்டாக இருக்கணும். மற்றபடி இந்த ஜட உலகம்லாம் நம்மளுக்கு வந்து விடுதி மாதிரி தான். சரிங்களா? அட்டாச்மெண்ட் கூடாது. ஆனால் நம்ம இருக்கிற வரைக்கும் அங்கே வந்து நம்ம வந்து கரெக்டான முறையில் நம்ம இருக்கணும். சரிங்களா? என்னென்ன எல்லாம் இருக்குது சார் நம்ம டியூட்டி அதை நம்ம கரெக்டாக பண்ணணும். இதுதான் இந்த ஒரு புரிதல் நமக்கு அவசியம் இருக்கணும். அது மாதிரி ட்ரெயின் ஜேர்னி ஏற்கனவே நம்ம சொன்னது தான். ட்ரெயினில் ஏறி உக்காந்தோன்னா நிறைய பேர் வருவாங்க, போவாங்க. நம்ம எல்லாத்தையும் பேசுவோம், உதவி வேணால் பண்ணுவோம். நமக்கு யாராவது உதவி பண்ணுவாங்க, ஓகே டன். ஆனால் அவங்கள்ட்டயே நம்ம வந்துட்டு எனக்கு இவங்க தான் ஆத்தாரம், இவங்க தான் எனக்கு எல்லான்னு இருப்போம்னா மாட்டோம். அவங்கவுங்க ஸ்டேஷன் வரும்போது இறங்கி போவாங்க, அப்போ பை சொல்லிடுவோம், அவ்வளோதான் முடிஞ்சு போச்சா. நம்ம ஸ்டேஷன் வரும்போது இருக்கிறவங்களுக்கு பை சொல்லிட்டு இறங்கிடுவோம். இவ்வளவு தான் இல்லையா? அங்கே நம்ம ரொம்ப ஒன்றும் நம்மளோடது அப்படின்னு அட்டாச்மெண்ட்டோடு இருக்க மாட்டோம். அதே மாதிரி தான் இந்த பிறப்பிறப்பு சுழற்சியில் நம்ம எல்லாரும் ஒன்றா இருக்கோம். இந்த ஒரு கர்மானால நம்ம எல்லாம் ஒன்றா சேர்ந்துருக்கோம். அதுக்கப்புறம் அவங்கவுங்க நேரம் வரும்போது அவங்கவுங்க இறப்புன்ற இடத்துல வரும்போது அவங்கவுங்க இறங்கிடுவாங்க. அவங்கவுங்களுக்கு என்ன டெஸ்டினேஷனோ அந்த இடத்துக்கு போவாங்க. நம்மளோட இடம் வரும்போது நம்மளும் இறங்கி போயிடுவோம். அவ்வளோதான். இது தாண்டி நான் தான் ஆத்தாரம், நான் தான் எல்லாமே, என்னால் தான் இதெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லி என்னோடது, நான் எனது, நான் எனதுன்னு இருந்தோன்னா எப்படி ட்ரெயினில் நம்ம போகும்போது என்னோடது என்னோடது நினைப்போமா? மாட்டவே மாட்டோம் இல்லையா? அது ரொம்ப ஒரு மாதிரி லாஜிக்கே இல்லாமல் இருக்கும் இல்லையா? ஸோ அது மாதிரி தான் நம்ம இந்த ஜட உலகத்தோட வாழ்க்கையோட பொசிஷன் என்னன்றதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்ம அந்த வாழ்க்கையை வாழணும். நம்மளுக்கும் பகவானுக்குள்ள நித்திய உறவை நம்ம புரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற வாழ்க்கையை நம்ம வாழணும். சரிங்களா? ஸோ அதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்மளுக்கு நாலேஜ் வேணும். அந்த நாலேஜை தான் நம்மளுக்கு சாஸ்திரம் கொடுக்குது, வேதம். அதில் பகவத்கீதை பாகவதம் நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறோம், பகவானை அடைகிறோம். சரிங்களா? இதுதான் நம்மளோட விஷயமே. இதை ஹியூமன் லைஃப்பில் மட்டும்தான் பண்ண முடியும், வேறு லைஃப்பில் நம்ம பண்ண முடியாது. அதனால தான் ஹியூமன் லைஃப் ரொம்ப முக்கியமானது, ரேராக கிடைக்கக்கூடியது. இதை வந்து நம்ம வந்து ஒரு ஹியூமன் ஃபார்மில் இருந்துட்டு ஒரு பசு பட்சி மாதிரி வாழ்ந்துடக்கூடாது. நான் சாப்பிட்டேன்னா, நான் தூங்கினேன்னா, இனவர்த்தி பண்ணோமா, இது சுற்றி உள்ள எல்லாத்துலேருந்து நம்மளை பாதுகாப்பாக வச்சுக்கிட்டோமா, இது எல்லா அனிமல்ஸும் பண்ணும். ஒரு டாகும் பண்ணும், ஒரு பிக்கும் பண்ணும், ஒரு பேர்டும் பண்ணும். எல்லாமே இதை தானே பண்ணுது இல்லையா? சாப்பிடும், தூங்கும், இனவர்த்தி பண்ணிக்கும், தன்னை பாதுகாப்பாக வச்சுக்கும். அதே நம்ம ரொம்ப ஹை லெவலில் நம்ம பண்ணுறோம், அவ்வளோதான். அப்போ ஹியூமன் லைஃப்பில் இருந்துட்டு ஒரு பசு பட்சி வாழ்க்கை வாழ்கிறது ரொம்ப ஒரு தவறான ஒரு விஷயம். நம்மளுக்கு ரொம்ப உயர்ந்த ஈல்டு கிடைக்க போகுது, பர்த் டெத் லைஃப் சைக்கிள்லேருந்து வெளியில் வர ஈல்டு. ஸோ அதனால் பேசிக்காக இந்த விஷயம்லாம் நம்ம சாஸ்திரத்தின் மூலியமாக பானஃபைட் பரம்பராவிலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டு குருவை ஸ்வீகரிச்சுட்டு அவங்க சொல்கிற மாதிரி நம்ம லைஃப்பை ஃபாலோ பண்ணி பக்தி பண்ணி நம்ம இந்த பர்த் டெத் லைஃப் சைக்கிளை முடிக்கிறோம் பாருங்கள், பிறப்பிறப்பு சுழற்சி. அதுதான் ரொம்ப நம்ம சரியான முறையில் பர்ஃபெக்டாக நம்ம லைஃப்பை நம்ம வாழறதா அர்த்தம். சரிங்களா? ஹையஸ்ட் பர்ஃபெக்ஷன்றது அதுதான். ஸோ அந்த வகையில் நம்மளுக்கு பகவான் நம்மளை அந்த இடத்துல கொண்டு வந்து சேர்த்துருக்காங்க. அதுவே பெரிய அனுகிரகம் இல்லைங்களா? இவ்வளோ ஃபாலன் சோல்ஸில் நம்மளை சேர்த்துருக்காங்க. நம்ம என்ன பண்ணணும்? நம்ம நல்லபடியாக ஸ்வீகரிச்சுக்கணும், மற்றவங்களையும் கொண்டு வரணும். இவ்வளவு தான் நம்மளோட வேலை. சரிங்களா? ஸோ அந்த வகையில் வீடா விடுதியா அப்படின்றத பார்க்கும்போதே நமக்கு வந்து இதுலேயே ஒரு ஐடியா கிடச்சிடும். விடுதின்றத எந்த அளவில் நம்ம வச்சுப்போம், வீடுன்றதில் நம்ம எந்த அளவு அட்டாச்மெண்ட் இருக்குன்றது இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி தான். ஸோ இப்போ நம்ம இங்கே ஃபஸ்ட்டு ஸ்லோகத்தில் 15.1 பார்க்குறோம். பகவான் சொல்கிறாங்க, மேல் நோக்கி வேர்களையும் கீழ் நோக்கி கிளைகளையும் வேத பதங்களையும் இலைகளையும் கொண்ட ஒரு ஆலமரம் உள்ளது என்று கூறப்படுகிறது. இம்மரத்தை அறிந்தவன் வேதங்களை அறிந்தவன் அப்படின்றத நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? ஸோ அப்போ ஒரு மரம்னு ஒன்று இருக்குது. அந்த மரம் எப்படி இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி
மேல் நோக்கிய வேர்களும் கீழ் நோக்கிய கிளைகளும் அப்படின்னு வந்து இருக்கு அப்படின்றத பார்க்குறோம். சரிங்களா? பொதுவா மரம்னா கீழ் நோக்கி வேர், மேல் நோக்கி கிளைகள் அப்படின்றது தான் இயல்பு. நார்மலா. ஆ வேர்லாம் கீழ் நோக்கி இருக்கும். கிளைகள், இலைகள்லாம் மேல் நோக்கி வரும். ஆனா இந்த மரம் எப்படி இருக்கு அப்படின்னா, தலைகீழா இருக்கு. ம். இத நம்ம எப்ப பார்ப்போம் அப்படின்னா, நீர்த்தேக்கத்தில பிரதிபலிக்கும் மரம். அதுதான். இப்ப நம்ம ஒரு நீர்த்தேக்கம் இருக்கு. அது பக்கத்தில மரம் இருக்கு. அந்த மரத்தோட பிம்பம் எப்படி இருக்கும்? இந்த மாரி தலைகீழா இருக்கும். இல்லைங்களா? ஸோ இத தான் நம்ம வந்து பேசிக்கா வச்சுக்கிட்டு இந்த ஸ்லோகத்த நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்றோம். என்ன சொல்றாங்க? மேல் நோக்கி வேர்களும், மேல வேர்கள், கீழ் நோக்கி கிளைகளும். அந்த மரம்னா அதில இலைகள்லாம் இருக்குமா? அந்த இலைகள்லாம் தான் வேத பதங்கள். 4 வேதங்கள் இருக்கா? அந்த வேத பதங்கள் அப்படின்றத பார்க்குறோம். இந்த மாரி ஒரு அரச மரம்னு சொல்லுவாங்க. சரிங்களா? கூறப்படுகிறது. இந்த மரத்தோட ஏன் இந்த மரம் தலைகீழ இருக்கு? இந்த மரத்தில என்னென்னலாம் இருக்கு? இத பத்திலாம் தெரிஞ்சுக்கிறவங்க வேதத்தை அறிந்தவன் அப்படின்றத பகவான் வந்து நமக்கு குறிப்பிடுறாங்க. சரிங்களா? ஸோ இது வந்து பிரதிபிம்பமா நம்ம பார்க்குறோம். பௌதீக உலகம் கிளைகள் கீழும் வேர் மேலுமாக இருக்கும் அரச மரம். நீரில் மரத்தின் பிரதிபிம்பமா நம்ம பார்க்குறோம். ஆன்மீக உலகின் பிரதிபிம்பம் அப்படின்றத நம்ம இங்க பார்க்குறோம். சரிங்களா? பௌதீக உலகம் ஆன்மீக உலகத்தின் நிஜமான மரத்தின் பிரதிபலிப்பு. ஸோ இத நம்ம எப்படி நம்ம வந்து இத நம்ம எடுக்கிறோம் அப்படின்னா, இதுதான். சரிங்களா? என்னன்னா பகவானோட ஆன்மீக உலகம் இருக்கு. பகவானோட கிரியேஷன் அப்படின்னு பார்த்தோம்னா, ஆன்மீக உலகம், பௌதீக உலகங்கள். ம். அந்த ஆன்மீக உலகம் ஆ இந்த விரஜா நதின்னு இருக்கு இல்லையா? அதுதான் இந்த பௌதீக உலகங்கள்லாம் இருக்கு. சரிங்களா? அந்த விரஜா நதியில ஆன்மீக உலகத்தோட பிரதிபிம்பமா இந்த பௌதீக உலகங்கள்லாம் இருக்கு. எப்படி ஒரு நீர்நிலையில மரத்தோட பிம்பம் தலைகீழா தெரியுதோ, அதே மாரி ஆன்மீக உலகத்துல விஷயங்கள் எல்லாம் இந்த பௌதிக உலகத்துலயும் இருக்கும். ஆனா பிரதிபிம்பமா இருக்கும். இது ஒரிஜினல். இது ஃபேக். இது நிரந்தரம். இது நிரந்தரமற்றது. சரிங்களா? இது நிரந்தரம் இல்ல தானே! இல்லையா? இருக்கும். இங்க இங்க பார்க்குற விஷயம்லாம் இங்க இருக்கும். ஆனா இது நிரந்தரம். இங்க இருக்காது. அப்படி பார்த்தோன்னா, இங்க வந்து நம்மளுக்கு அன்புன்றது இருக்கு. பகவான்ட்ட தூய அன்புன்றது இருக்கு. இங்க நமக்கு அன்புன்னு இருக்கு. யார்ட்ட இருக்கு? பகவான விட்டு மத்த எல்லா இடத்துலயும் நம்ம அன்பு வச்சிருப்போம். இல்லையா? அட்டாச்மெண்ட் வச்சிருப்போம். வீடு மேல வச்சிருப்போம், கார் மேல வச்சிருப்போம். ஆ நம்ம கூட இருக்கிறவங்க மேல அட்டாச்மெண்ட் வச்சிருப்போம். ம். அதுவும் வந்துட்டு ஒரு தூய்மையானதுன்னா இல்ல. இல்லைங்களா? தூய்மையான அன்பானா இல்ல. அதில சுயநலம் அப்படின்றதும் கலந்திருக்கும். இல்லைங்களா? ஸோ அது மாரி எல்லாமே இங்க என்ன இருக்கோ அதெல்லாம் இங்க இருக்கும். ஆனா, அது நிஜமா இருக்காது. அதுதான். சரிங்களா? ஸோ அத நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்றோம். ஸோ பகவானோட ஆன்மீக உலகம், விரஜா நதியில ஜட உலகங்கள்லாம் இருக்கு. ஆன்மீக உலகத்தோட பிரதிபிம்பமா இந்த ஜட உலகங்கள்லாம் இருக்கு. இங்க என்ன இருக்கோ அதெல்லாம் இங்க இருக்கும். ஆனா இது நிரந்தரமானது, இது நிரந்தரமற்றது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்புறம் ஒரு மரம்னு இருந்தா அதில வேர் இருக்கும் இல்லையா? அந்த வேர் அப்படின்றது ஏன்னா பிரம்மா தானே கிரியேட் பண்ணுறாங்க உலகங்கள. இந்த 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 உலகத்தில் உள்ள எல்லா பிளானட்ஸையும் யார் வந்துட்டு கிரியேட் பண்ணுறாங்க? பிரம்மா. அப்போ அவங்களோட உலகம் எங்கே இருக்குது? சத்தியலோகம் மேலே இருக்குது. அங்கேருந்து கிரியேஷன் ஸ்டார்ட் ஆகிறதுனால வேர் வந்து மேல் நோக்கியும், அதுக்கப்புறம் அந்த மற்ற பிளானட்ஸ் இருக்குல்ல, அந்த 14 பிளானட்டரி சிஸ்டம் இருக்கு இல்லைங்களா? அதாவது தப்பலோகம், ஜனலோகம், அக்னிலோகம், பூர்லோகம், அப்புறம் அத்தல, வித்தல, சித்தல, தலாத்தல, மகாத்தல, ரசாத்தல, பாத்தாள இப்படி 14 இருக்கும். அதெல்லாம் மேலே பிரம்மா மேல் உலகத்துலேருந்து கிரியேட் பண்ணனால மேல் நோக்கி வேர்களும் கீழ் நோக்கி கிளைகளுமா இருக்குது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? அப்போ இதில் உள்ள இலைகள் வந்து வேத பதங்கள் அப்படின்னு. அப்போ மரம் அப்படின்னா அதில் வந்து பழங்களும் இருக்கும்ல, அந்த பழங்கள் தான் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அது இங்கெல்லாம் இருக்குது பாருங்கள். அதில் தான் இந்த தர்ம அர்த்த காம மோக்ஷம் அப்படின்றது நம்மக்கிட்ட இந்த இது இருக்கு இல்லையா, ரிலீஜன் ஃபாலோ பண்ணும்போது தர்ம அர்த்த காம மோக்ஷம்னு சொல்லுவாங்க. தர்மன்றது நம்ம செய்கிற தர்மம். ஒரு ஒரு தர்மத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு செயல் இருக்கும். இப்போ பிராமணன் அப்படின்னா அவங்களோட தர்மப்படி என்ன பண்ணணும், சத்திரியன் அப்படின்னா அவங்க தர்மப்படி என்ன பண்ணணும், வைஷ்யன், சூத்ரன் அப்படின்னு இருக்கும். அந்த தர்மத்தின்படி அவங்க என்ன பண்ணுவாங்க, ஒரு செயல் செய்வாங்க. அந்த செயல்லேருந்து அர்த்த அப்படின்றது கிடைக்கும், அதாவது பணம், பொருள் கிடைக்கும். அந்த பொருளை அவங்க என்ன பண்ணுவாங்க, காமம், சென்ஸ் கிராட்டிஃபிகேஷன் பண்ணிப்பாங்க. இப்போ நம்மளும் என்ன பண்ணுறோம், ஏதோ ஒரு செயலை செய்கிறோம், அதுக்கு ஒரு பணம் கிடைக்குது. அந்த பணத்தை வச்சு நம்ம என்ன பண்ணுறோம், வீடு எல்லாத்தையும் நம்ம மெயின்டைன் பண்ணுறோம், ஃபேமிலி எல்லாத்தையும் இல்லையா, சுற்றி என்னென்னவோ. அது காமம், சென்ஸ் கிராட்டிஃபிகேஷனுக்காக பண்ணுறது. அதுக்கப்புறம் மோக்ஷம் அப்படின்ற நிலைக்கு நம்ம வர்றது. சரிங்களா? இந்த மாதிரி 4 விஷயங்கள் இருக்கா, அதுதான் வந்து பழங்கள் அப்படின்றத பார்க்குறோம். சரிங்களா? அது மாதிரி இதில் உள்ள விஷயங்களும் இலைகள், அதுக்கப்புறம் அந்த
என்ன சொல்கிறது, இந்த கிளைகள் அதெல்லாமும் இந்த மரத்தில் இருக்குது. ஆக்டிவிட்டீஸ் அப்படின்றதும் இருக்குது. சரி, இப்போ ஒரு மரம் நல்லா செழிப்பாக வளரணுன்னா அதுக்கு என்ன வேணும்? தண்ணி வேணும் இல்லையா? தண்ணி ஊற்றுனா மரமோ செடியோ நல்லா செழிப்பாக வளரும். அது மாதிரி இந்த மரம் நல்லா செழிப்பாக இருக்கிறதுக்கு காரணம் என்னென்னா அந்த முக்குணங்கள், 3 குணங்கள் இருக்கு இல்லைங்களா? அந்த 3 குணங்களோட ஆத்மா சம்மந்தப்படும்போது செயல்கள் செய்கிறோமா? அப்போ செயல்கள் செய்யறதுனால இந்த உலகம் எப்படி இருக்குது? ரொம்ப ஆக்டிவாக இருக்குது. அப்போ இந்த மரம் வந்து இவ்வளோ செழிப்பாக இருக்கிறதுக்கு காரணம் என்னென்னா அந்த 3 குணங்கள் தான். எப்படி ஒரு செடி வளர்கிறதுக்கு தண்ணி அத்தியாவசியமோ அது மாதிரி இந்த 3 குணங்கள் இங்கே இருக்கிறதுனால இந்த ஜட உலகத்தில் லிவிங் என்டிட்டிலாம் வந்து சம்மந்தப்படுறோம். செயல்கள்லாம் ரொம்ப வேக வேகமாக செய்கிறோம். அதனால் ரொம்ப செழிப்பாக இயங்கிட்டு இருக்கு. சரிங்களா? அதுதான். அப்போ என்னென்ன மாதிரி செயல்கள்லாம் இருக்கும்? பயஸ் ஆக்டிவிட்டீஸ் இருக்கும். தர்மப்படி வாழறதுன்னு. இம்பயஸ் ஆக்டிவிட்டீஸ்ன்னு இருக்கும். அது என்னென்னா ரஜகுணம் தமகுணத்தின் அடிப்படையில் செய்கிற செயல்கள் அப்படின்றதெல்லாம் நம்ம நிறைய ஆத்மாக்கள்லாம் செய்கிறோம். சரிங்களா? எல்லாருமே பசு, அனிமல்ஸு எல்லாருமே பண்ணுறோம். ஸோ அதை வச்சு என்ன ஆகுது? இந்த மரம் வந்து ரொம்ப செழிப்பாக இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்குறோம். சரிங்களா? ஸோ பகவான் இந்த ஸ்லோகத்தில் நமக்கு ஃபஸ்ட்டு ஸ்லோகத்தில் கொடுத்த உபதேசத்தின் படி ஒரு மரம் இருக்குது. அது வேர் வந்து மேல் நோக்கியும் கீழ் நோக்கி கிளைகளும் வேத பதங்கள் இலைகளாக கொண்ட இம்மரத்தை அறிந்தவர்கள் வேதத்தை அறிந்தவர்கள் அப்படின்னு. அந்த மரம் என்ன அப்படின்னா பகவானோட வைகுண்டம், கோலோகம் வைகுண்டம் ஆன்மீக உலகத்தோட பிரதிபிம்பமாக இருக்குது. அங்கே உள்ளதெல்லாம் நிரந்தரம், இங்கே உள்ளதெல்லாம் நிரந்தரமற்றது. உறவுன்னு பார்த்தா கூட பகவானுக்கு நமக்குமான உறவு நித்தியம். இங்கே உள்ள உறவெல்லாம் நமக்கு நித்தியமா இல்லை இல்லையா? ஸோ அந்த மாதிரி எல்லாமே அங்கே உள்ள அன்பு நித்தியம், இங்கே உள்ள அன்பு நித்தியமா இல்லை. ஸோ அந்த மாதிரி எல்லாமே விலகி இருக்கு. சரி, நம்ம இந்த உலகத்திலேருந்து இங்கே போகணும் அப்படின்னா நம்ம என்ன செய்யணும்? நம்மளுக்கு வந்து இப்போ தெரியுது, சரி இதுதான் நித்திய உலகம், இங்கே இருக்கோம் நம்ம. ஏன் நம்ம இங்கே இருக்கோம், ஏன் நம்ம இங்கே இல்லை அப்படின்னா அது காரணம் ஆசை. சரிங்களா? அதுதான் பேசிக். நம்ம வந்து என்ன பண்ணிட்டோம், இதெல்லாம் அனுபவிக்கணும்னு ஆசைப்பட்டோம். இந்த தர்ம அர்த்த காம மோக்ஷ எல்லாம் கிருஷ்ணாவை விட்டுட்டு பகவான் தான் எல்லாத்துக்கும் அனைத்துக்கும் சுப்ரீம் கண்ட்ரோலர், சுப்ரீம் மெயின்டெய்னர். ஆனால் அவங்கள விட்டுட்டு நம்ம என்ஜாய் பண்ணணும்னு நினச்சதுனால அந்த ஆசை, நான் எனது அந்த ஃபால்ஸ் ஈகோவில் அகங்காரத்தில் நம்ம ஆசைப்பட்டதுனால இந்த ஜட உலகத்தில் சிரமப்பட்டுட்ருக்கோம், இந்த டெம்பரவரியான ஒரு உலகத்தில். ஆனால் நம்ம வந்து இப்போ இங்கேருந்து இங்கே போகணும்னா அதுக்கும் ஆசை தான் வேணும். ஆன்மீக உலகத்துக்கு போகணுன்னா அதுக்கும் ஆசை தான் வேணும். அப்போ என்ன ஆசையாக இருக்கணும்? நான் கிருஷ்ணா தான் சுப்ரீம் பர்சனாலிட்டி காடட், அவங்களோட நித்திய சேவகன் நான், அவங்கள நித்தியமாக கைங்கரியம் பண்ணணும். அந்த ஆசையை நம்ம பட்டோம் அப்படின்னா, அந்த ஆசை இங்கே குரு மூலியமாக நம்ம ப்ராக்டிஸ் பண்ணுறோம் அப்படின்னா நம்மளால் என்ன பண்ண முடியும்? நம்ம பகவான் லோகத்தை அடைய முடியும். ஸோ ஆசை தான் வேணும், பேராசை வேணும். ஆனால் அது பக்தி மார்க்கமாக இருந்ததுன்னா நம்ம போயிடுச்சோம். பக்தி மார்க்கம் இல்லை அப்படின்னா நம்ம இந்த ஜட உலகத்தில் சிரமப்படணும். ஸோ அதனால் நம்ம தான் டிசைட் பண்ணுறோம். சரிங்களா? ஸோ இதுதான் வந்துட்டு நமக்கு ஸ்லோகத்தில் நம்ம பார்க்கறது. அடுத்த ஸ்லோகம் நம்ம பார்க்கலாம். இம்மரத்தின் கிளைகள் ஜட இயற்கையின் முக்குணங்களால் வளப்படுத்தப்பட்டு. அப்போ இந்த மரம் இருக்குது, தலைகீழான மரம். இது வந்து எப்படி ரொம்ப வளமோடு இருக்குது அப்படின்னா அந்த முக்குணங்கள் தான். ஏன்னா அந்த முக்குணங்களோட ஆத்மா சம்மந்தப்பட்டு நிறைய செயல்கள், எல்லா ஆத்மாக்களும் நம்ம மட்டும் இல்லை, எல்லா ஆத்மாக்களும் சம்மந்தப்பட்ட செயல்கள் செய்யனால ரொம்ப ஆக்டிவாக இயங்கிட்டு இருக்கு. அதனால் செழிப்பாக வந்துட்டு இயங்கிட்டு இருக்கு. சரிங்களா? மேல் நோக்கியும் கீழ் நோக்கியும் விரிகின்றன. உபக்கிளைகள் தான் புலனின்ப விஷயங்கள் அப்படின்னு பார்க்குறோம். சரிங்களா? இம்மரத்தில் உள்ள கீழ் நோக்கி செல்லும் வேர்கள் பல நோக்கு செயல்களால் பந்தப்படுத்தப்பட்டுள்ளன. இந்த வேர்கள் அப்படி கீழ் நோக்கி போகுதா, அதெல்லாம் எப்படி வந்து பந்தப்பட்டு இருக்குன்னா நம்ம செய்கிற அந்த பலநோக்கு செயல்கள், பலனை எதிர்பார்த்து செய்யக்கூடிய செயல்களாக பண்ணுறோமா, அந்த பலனை அனுபவிக்கிறதுக்காக மறுபடியும் பிறப்பு எடுக்கிறோமா, மறுபடியும் அந்த பலன்களை அனுபவிக்கிறதுக்காக இப்படி என்ன ஆகுது, பலன்களை எதிர்பார்த்து செயல்கள் பண்ணி நம்ம வந்து இந்த உலகத்தில் இருக்கோம். சரிங்களா? அப்போ கீழ்நோக்கி செல்லும் வேர்கள் பலநோக்கு செயல்களால் பந்தப்படுகின்றன அப்படின்றத நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிறோம். அடுத்த ஸ்லோகத்தில் இம்மரத்தின் உண்மை உருவம் இவ்வுலகில் காணக்கூடியதல்ல. சரி, இப்படி ஒரு தலைகீழான மரம் இருக்குது, இதோட உண்மையான உருவம் தலைகீழாக இருக்குன்னா ஒரிஜினல் ஒன்று இருக்கணும்ல. இப்போ நம்மளுக்கு நிழல்னு ஒன்று இருக்குன்னா கண்டிப்பாக ஒரு உண்மையான ஒரு விஷயம் இருக்கணும்ல. உண்மையான ஒரு விஷயம் இருந்தால் தான் நிழல்னு ஒன்று வரும். அப்போ இந்த மரத்தோட உண்மையான உருவம் எங்கே இருக்குது? இது நிழல், பிரதிபிம்பம். அப்போ இதோட உண்மையான இது எங்கே இருக்குது, சொரூபம் எங்கே இருக்குது அப்படின்னா அது வந்து இந்த உலகத்தில் பார்க்க முடியாது. அது ஆன்மீக உலகம். சரிங்களா? இது எங்கே முடிகிறது, எங்கே தொடங்குகிறது, அல்லது இதன் அஸ்திவாரம் எங்கே இருக்கிறது என்பதை யாராலும் புரிந்து கொள்ள முடியாது. இதெல்லாம் எப்போ ஸ்டார்ட் ஆச்சு, எங்கே முடியுது, இதோட அஸ்திவாரம் என்ன, இதெல்லாம் நம்மளால் கண்டுபிடிக்கவே முடியாது. சரிங்களா? அதெல்லாம் நம்மளுக்கு வேணாம். நம்ம என்னென்ன ஒரு எக்ஸாம்பிள் ஒன்று சொல்லுவாங்க. நமக்கு வந்து இப்போ வந்து
ஒருத்தவங்க வந்து நம்மளை வந்து ஒரு ஏரோ வந்து நம்ம மேலே பட்டுருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம ஒரு இதில் இல்லை நம்மளுக்கு ஏதோ ஒரு காயம் பட்டுச்சுன்னா அதை சரி பண்ணணுமே தவிர அது எதனால எங்கே போச்சு அப்படின்லாம் நம்ம ஆராய்ஞ்சோன்னா சிரமம் இல்லையா? ஸோ அதனால் போர்க்களத்தில் இப்போ ஒருத்தவங்களுக்கு வந்து இது அம்பு வந்து மேலே பட்டுருது, காயமாயிடுது. சரிங்களா? போர்க்களத்தில் நிறைய அம்புகள்லாம் வரும் எக்ஸாம்பிளுக்கு. அப்போ அந்த அம்பு யார் விட்டது என்ன ஏதுன்னு ஆராய்ச்சி பண்ணுவாங்களா? இல்லை அந்த அம்பை எடுத்து போட்டு அதுக்கு இப்போ வலி சரி பண்ணுவாங்களா? வலியை சரி பண்ணுவாங்க இல்லையா? ஸோ அது மாதிரி தான் நம்ம வந்து எங்கேருந்து வந்தோம் என்ன அதெல்லாம் நம்ம ஆராய்ச்சி பண்ணோன்னா நமக்கு அசஸ் ஃபஸ்ட்டு வேணும். நமக்கு வேதம் தான் உயர்ந்த கிரந்தம், அதுதான் ஆதாரம். அதில் என்ன இருக்கோ அவ்வளோதான் நமக்கு தெரியும். ஆக நம்ம என்ன பண்ணணும்னா அதில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா பகவான் உனக்கு வந்து கிருஷ்ணா நீ வந்து ஆத்மா, நீ பகவான் நித்திய சேவகம் பண்ணணும் அப்படின்றத சொல்கிறாங்க. இது உனக்கு முடியலையா, இந்த ஜட உலகத்தில் நீ வாழணும்னு ஆசைப்படுறியா, சரி அதில் உனக்கு என்ன சந்தோஷம் வேணுமோ அதுக்கான விஷயங்கள் இருக்குது, அதை நீ பண்ணிக்கோ அப்படின்னு நம்மளுக்கு கொடுத்தாச்சு. ஸோ இதில் நம்ம என்ன பண்ணணும்னா நம்ம பகவான் அடையணும் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து இப்படிப்பட்ட கிருஷ்ணாவை நான் ஏன் பக்தி பண்ணக்கூடாது, அவ்வளவுதான். நம்ம பாட்டுக்கு பக்தி ப்ராசஸில் நம்மளை ஈடுபடுத்திக்கணும். சரிங்களா? ஸோ நிறைய என்னென்னா இதெல்லாம் எங்கே இந்த நிறைய ஒரு கொஸ்டின் எடுக்க கேட்பாங்க, கிருஷ்ணா எல்லாமே பகவான்கிட்ட இருந்துச்சுன்னா பகவான் யார்கிட்டேருந்து வந்தாங்க? அது நமக்கு அசஸே கிடையாது. பகவான் வந்து அவங்களோட உயர்ந்தவங்க வேறு யாரும் கிடையாதுன்றதை பகவத்கீதையிலே சொல்லிட்டாங்க. 7th சாப்டரில் 7th ஸ்லோகத்தில் என்னை விட உயர்ந்த உண்மை வேறு எதுவும் இல்லை, எல்லாம் என்னையே சார்ந்திருக்குன்னு சொல்லிட்டாங்க. ஸோ நம்ம அவ்வளவுதான் நம்மளுக்கு நாலேஜ். அதுலேருந்து நம்ம இப்படிப்பட்ட கிருஷ்ணாவை நம்ம பக்தி பண்ணணும், அவங்கள வழிபாடு பண்ணணும். இவ்வளவு நம்ம என்ன பண்ணோம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணால் போதும். ஸோ அதை விட்டுட்டு வேறு எங்கேயும் நம்ம போய் மென்டல் ஸ்பெகுலேஷன் பண்ணிட்டு இருக்க வேண்டாம். சரிங்களா? ஸோ அந்த வகையில் பகவான் என்ன இங்கே நம்மளுக்கு உபதேசம் கொடுக்குறாங்கன்னா எங்கே முடிகிறது எங்கே தொடங்குகிறது இதெல்லாம் வந்துட்டு யாராலையும் புரிஞ்சிக்க முடியாது. ஆனால் பலமாக வேரூன்றியுள்ள இந்த மரத்தின் பற்றின்மை என்னும் ஆயுதத்தால் இந்த இது இருக்கு இல்லைங்களா, இந்த ஜட உலகம், இதை வந்து நம்ம இதுலேருந்து வெளியில் வரணும்னா நம்ம செய்ய வேண்டிய விஷயம் என்னன்னு பகவான் அழகாக சொல்கிறாங்க பாருங்க. இந்த மரத்தை வந்து பற்றின்மை எனும் ஆயுதத்தால் உறுதியுடன் வெட்டி சாய்க்க வேண்டும் அப்படின்றத சொல்கிறாங்க. இந்த டெம்பரவரியான உலகம் இருக்குல்ல, நம்ம இருக்கிற இந்த ஜட உலகம், இதுலேருந்து நம்ம வெளியில் வரணும்னா என்ன பண்ணும், இந்த டிசைர் அட்டாச்மெண்ட் வச்சுருக்குறோம்ல இது மேலெல்லாம், அந்த டிசைரை நம்ம என்ன பண்ணணும், பற்றின்மை அப்படின்ற ஆயுதத்தினால வெட்டி சாய்க்கணுன்றாங்க பகவான். ஏன்னா நம்ம இப்போ எப்படி இங்கே இந்த ஸ்லோகத்தில் சொல்கிறாங்க, எங்கே ஆரம்பிச்சது எங்கே முடிஞ்சது எதுவுமே நம்மளுக்கு தெரியாது, எங்கே ஆரம்பம் முடிவற்றது. ஓகேங்களா? அப்படிப்பட்ட இந்த உலகத்தில் நம்ம பல பிறவிகளாக நம்ம என்ன பண்ணியிருக்கோம், இந்த அட்டாச்மெண்ட்டோடு இருந்திருக்கோம் இந்த ஜட உலகத்தில். ஈஸியாக இந்த அட்டாச்மெண்ட்டை விட்டுற முடியுமானா முடியாது. சரிங்களா? கோர் ஆஃப் த ஹார்ட்டில் வந்துட்டு அந்த நாட் இருக்குமா அந்த அட்டாச்மெண்ட்டுன்றது. அவ்வளோ ஈஸியாக பழகுன ஒரு விஷயத்த நம்மளால் என்ன பண்ண முடியாது, விட முடியாது. அதனால் பகவான் என்ன சொல்கிறாங்கன்னா பலமான, சரிங்களா, பலமாக வேறுகின்ற இந்த மரத்தை பற்றின்மை என்னும் ஆயுதல் உறுதியுடன் வெட்டி சாய்க்க வேண்டும் அப்படின்றத சொல்கிறாங்க. இது டெம்பரவரி, இது வீடு. வீடு நம்மளுக்கு வந்து இதனால் வீடுனா இந்த இது சொல்லுவாங்கள்ல, நெல் கூடலாம் விளையும்ல, அந்த அது வந்து கலை அப்படின்வாங்களே, அதை என்ன பண்ணுவாங்க வெட்டி எடுப்பாங்கள்ல. அது மாதிரி நமக்கு இந்த பௌதிக உலகம்ன்றது நமக்கு சிரமத்தை கொடுக்கறது. அதை என்ன பண்ணணும், நம்ம உறுதியுடன் வெட்டி சாய்க்க வேண்டும் அந்த அட்டாச்மெண்ட்டை. அதன் பின்னர் சரி வெட்டி சாய்ச்சிட்டோம், அடுத்தது என்ன பண்ணணும் அப்படின்னா, எங்கே செல்வதால் மீண்டும் திரும்பி வருவதில்லையோ, எங்கே நம்ம போனால் திரும்பி வரமாட்டோமோ அந்த இடத்துக்கு, அந்த இடத்தை நாடி அங்கே யாரிடமிருந்து எல்லாம் தோன்றுகின்றதோ, யாருக்கிட்டேருந்து எல்லாம் வந்துச்சு, கிருஷ்ணா கிட்டேருந்து இல்லைங்களா? விரிவாக்கம் லெவல் 5 எல்லாம் படிப்பீங்க. சரிங்களா? எங்கேருந்து எல்லாம் வந்து உருவாக்கம்லாம் வந்துச்சு அப்படின்னா பகவான்கிட்டேருந்து. யாரிடமிருந்து எல்லாம் விரிவடைகின்றதோ அந்த பரமபுருஷ பகவானிடம் சரணடைய வேண்டும். எல்லாம் எங்கேருந்து ஸ்டார்ட் ஆச்சு, பகவான்கிட்டேருந்து. சர்வ காரண காரணம் 7.19 ஸ்லோகத்துலையும் படிக்கிறோம் இல்லையா? பகுனம் ஜன்மனாமந்தே ஸ்லோகத்துலையும் நம்ம படிக்கிறோம். சர்வ காரண காரணம் அப்படின்னு பகவான் தெரிஞ்சு அவங்களுக்கு நம்ம பக்தி பண்ணணுன்றதை நம்ம படிக்கிறோமா? ஸோ அதனால் இதெல்லாம் ரெஃபரன்ஸ் ஸ்லோகா, சரிங்களா, பகவத்கீதையிலேருந்தே. ஸோ அதனால் அப்படிப்பட்ட பகவான்கிட்ட சரணாகதி பண்ணி நம்ம என்ன பண்ணணும், நம்ம பகவானை அடையணும் அப்படின்றது தான். அப்போ இந்த பௌதிக உலகத்தோட நேச்சர் என்னன்னு இந்த ஸ்லோகத்தில் நம்ம பார்க்குறோம். ஆன்மீக உலகத்தோட நேச்சர் என்ன, நம்ம அங்கே போகணும் அப்படின்றது மட்டும் நம்மளுக்கு ரொம்ப தெளிவாக பகவான் நம்மளுக்கு உபதேசம் கொடுக்குறாங்க. சரிங்களா? அதுக்கடுத்தது இங்கே பௌதிக உலகத்துலேருந்து நம்ம வெளியில் வரணும்னா பொய் கௌரவம், மயக்கம் மற்றும் தவறான சங்கத்திலிருந்து விடுபட்டு, இதெல்லாம் வந்து பௌதிக நிலை. ஆத்மான்னு பார்த்தோம்னா நம்மளுக்கு இந்த
இதெல்லாம் இருக்காது. மயக்கம் இருக்காது. தவறான சங்கம்லாம் நமக்கு வேண்டாம் இல்லையா? ஸோ அதுலேருந்துலாம் நம்ம என்ன பண்ணணும்? நம்ம வெளியில வரணும். ஏன்னா ஆத்ம நிலையில நம்ம ஹம்பிளா தான் இருக்கணும். இந்த பொய் கௌரவம், மயக்கம் இதெல்லாம் என்ன பண்ணும் நம்மள? பௌதீகத்துல தான் வச்சிருக்கோம். அப்ப நித்தியத்தை புரிந்து நித்தியத்தை நம்ம ஃபர்ஸ்ட்டு உணரணும். நம்ப யாரு? நான் யார்? அப்படின்னா, நான் வந்து ஆத்மா. சரீரம் அல்ல ஆத்மா. அது வந்து சும்மா அப்படியே தியரிட்டிக்கா சொல்றதில்ல. அந்த நிலைய உணரும்போது, சரிங்களா? நம்மளுக்கு எல்லாமே புலப்படும். அதுதான். அப்ப நித்தியத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த பௌதீக உலகத்தோட நேச்சர் ஏன்னா நம்ம பார்க்கறது ஞான யோகம். பௌதீக உலகத்தோட நேச்சர் நம்மளுக்கு தெரிஞ்சா தான், அதுலேருந்து விடுபட்டு நம்ப பகவான் அடையணுன்றது நம்மளுக்கு புரியும். இல்லைங்களா? நித்தியம் என்ன? நம்ம கூட எப்பயும் இருக்கிறது யாரு? இதெல்லாம் நம்மளுக்கு தெரியணும். அவசியம் தெரியணும். இல்லன்னா, பொய்யான ஒரு வாழ்க்கைய தான் நம்ப ஒவ்வொரு பிறப்புலயும் நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம். சரிங்களா? ஸோ, அதனால நித்தியத்தை நான் ஆத்மா, பகவானோட நித்திய சேவகன் அப்படின்றத நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். பௌதீக காமத்தை நிறுத்திவிட்டு, இந்த ஜட உலகத்துல உள்ள இந்த டெம்பரவரியான விஷயங்கள்லாம் இருக்குல்ல, சென்ஸ் கிராட்டிஃபிகேஷன் அதெல்லாம் விட்டுறணும். பல பிறவிகள்ல பண்ணியாச்சு. சரிங்களா? இந்த பிறவியாவது பகவானுக்காக அர்ப்பணிக்கணும். இன்ப துன்பம் என்னும் இருமையை ஒழித்து இருமையும் ஆத்மாவுக்கு கிடையாதுன்றத நம்ம நிறைய இடத்துல நம்ம டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஆத்ம நிலையில பார்த்தா கல், பொன் இது எதுவுமே வித்தியாசம் கிடையாது. எல்லாமே ஒன்று தான். இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி இருமை அப்படின்றது இல்லாமல் இருக்கணும். மயக்குமராமல் இருப்பவர்கள் பரமபுருஷரிடம் சரணடைவது எவ்வாறு என்பதை அறிந்து அந்த நித்திய ராஜ்யத்தை அடைகிறார்கள் அப்படின்றத பார்க்குறோம். அப்போ பகவான் லோகத்தை நம்ம போகணும்னா இந்த பௌதிக விஷயத்தில் இந்த மயக்கம்லாம் இருக்கக்கூடாது. மயக்கம்னா புரியாமல் இருக்கிறது, தர்மம் தெரியாது, அதர்மம் என்னன்னு தெரியாது, அப்படியே வந்துட்டு வாழ்க்கை வாழறது, எந்த நாலேஜும் இல்லாமல் அறியாமையில் வாழறது. சரிங்களா? அப்படிலாம் கூடவே கூடாது. நம்ம என்ன பண்ணணும்? யாராவது இல்லிட்ரேட்டாக படிக்காமல் இருந்தானா எவ்வளோ வேதனைப்படுவோம். இப்போ நம்மலாம் பௌதிக படிப்பு படிக்கலைன்னா எவ்வளோ வேதனைப்படுவோம். படிச்சிருப்போம் இல்லைங்களா? எல்லாருமே படிக்கிறாங்க, நம்மளும் படிக்கிறோம், நாலேஜை கெயின் பண்ணுறோம். ஆனால் உண்மையிலேயே ஆன்மீக நாலேஜ் அது அந்த அறிவு அப்படின்றது அவசியம் வேணும். அது இல்லைனாலும் ரொம்ப இல்லிட்ரேட் படிக்கலன்னு தான் அர்த்தம். பௌதிக வாழ்க்கையில் படிச்சிருக்கிறதுன்றது ஆன்மீக வாழ்க்கையில் இந்த மாதிரி பகவத்கீதை பாகவதம் தெரியாமல் வாழ்கிறாங்க பாருங்க, எல்லாருமே இல்லிட்ரேட் தான். உண்மையான அர்த்தம் தெரியாம வாழ்க்கை வாழுது. சரிங்களா? அந்த மயக்கம் என்னென்ன தர்மம் எது, அதர்மம் எது, என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, இது எதுவுமே தெரியாம மயக்கத்துல இருக்கிறது. சரிங்களா? ஸோ இதெல்லாம் இல்லாம நம்ம இருக்கும்போது, இந்த பொய், கௌரவம், மயக்கம், தவறான சங்கம் அதுலேருந்து விடுபட்டு, நித்தியத்த புரிஞ்சு, பகவானும் எனக்கும் தான் நித்திய உறவு. எவ்வளோ அழகான உறவுகள் இல்லைங்களா? நம்மளுக்கு ஏதோ ஒரு உறவு ஆல்ரெடி இருக்கு. அந்த உறவு என்ன நம்ம தெரிஞ்சுக்கணும். அந்த ஒரு ஆசையாவது நம்மளுக்கு மனசுல அவசியம் வரணும். சரிங்களா? எனக்கும் பகவானுக்கும் என்ன உறவு? அது வந்து அந்த சா சாந்த ரசத்துல இருக்கா? இல்ல தாஸ்ய ரசத்துல இருக்கா? இல்ல சாக்கிய ரசம் நட்பின் உறவுல இருக்கா? இல்லன்னா வந்து யசோதம்மா நந்த மகாராஜ் மாரி வாத்சல்ய ரசத்துல பேரன்ட்ஹுட்ல இருக்கா? இல்லன்னா வந்து மாதுரை ரசத்துல கோபிஸ் மாரியான ரசத்துல இருக்கா? அப்படின்றத நம்ப தெரிஞ்சுக்கணும். அது தெரிஞ்சுக்கணும்னு நம்ம என்ன பண்ணணும்? பக்தி பண்ணணும். 16 ரவுண்ட்ஸ் சாண்டிங்கும் 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸும் ஃபாலோ பண்ணி குருவ அவங்க சொல்ற மாரி கைடன்ஸ்ல வந்தோம் அப்படின்னா, கண்டிப்பா நம்மளால என்ன பண்ண முடியும்? நமக்கும் பகவானுக்குமான அந்த உறவு என்னன்றத புரிஞ்சுக்க முடியும். சரிங்களா? அந்த உறவு புரிஞ்சிருச்சுன்னா, இப்ப நம்ம குழந்தைங்களுக்கு நமக்கும் உள்ள உறவு தெரியும். என்ன பண்ணுவோம்? அதுக்கேத்த மாரி நம்ம செய்வோம். குழந்தைங்களுக்கு என்ன வேணுமோ அதெல்லாம் ஒரு அன்கண்டிஷனல் லவ்ல நம்ம செய்வோம். இல்லைங்களா? அது மாரி ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப். அதே மாரி பேரண்ட்ஸ் பண்ணுவோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நல்லா ஆசைப்படணும். எனக்கும் பகவானுக்கும் என்ன உறவு? பொய்யான உறவுக்கெல்லாம் இவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் குடுத்துட்டேனே! இவ்வளோ தூரம் நான் வந்து என்னோட வாழ்க்கையெல்லாம் பல ஜென்மங்களா செலவு பண்ணியிருக்கேனே! எனக்காக என் கூடவே இதயத்திலே இருக்கிற பகவான், எப்ப எப்ப நீ என்னைய திரும்பி பார்ப்ப? அப்படின்னு அவ்வளோ பொறுமையா, அவ்வளோ ஆசையா இருக்கிற பகவானுக்கு எனக்கு என்ன உறவு? அவங்கள்கிட்ட நான் வந்துட்டு அதில அந்த உறவுல நான் அவங்கள்ட்ட எப்படி நான் வந்து பக்தி பண்ணணும்? இதெல்லாம் நம்ம வந்து ஆசைப்படணும். உள்ளார இருந்து. அப்படியே உள்ள இருந்து வரணும். எஸ் இதெல்லாம் நம்ம செய்யணும். ஸோ அந்த மாரி நம்ம வந்து ஆசைப்படும்போது நம்மளுக்கு இந்த பௌதீக விஷயங்கள் இருக்கு இல்லையா? அதெல்லாம் வந்துட்டு ஒரு துச்சமா தான் தெரியும். சரிங்களா? ஸோ அந்த வகையில நித்தியத்த நம்ம புரிஞ்சுக்கணும். பௌதீக காமத்தை நிறுத்தணும். ம். அது நிறுத்தணும் அப்டின்னா என்ன? அதெல்லாம் ஆன்மீகமா கொண்டு வரணும் நம்ப. ம். அதுதான். கேட்கறது, சொல்றது, ஐ மீன் பேசுறது, எல்லாமே வந்து ஆன்மீகமா நம்ம கொண்டு வரணும். இன்ப துன்பம் இந்த மாரி இருமைகள்லேருந்து நண்பன், விரோதி
அதுலேருந்து வெளியில் வரணும். ஏன்னா அதெல்லாம் ஆத்மாவோடது கிடையாது, சரீரத்தோடது. அப்புறம் தர்மம் அதர்மம் தெரியாமல் நாலேஜ் இல்லாமல் வாழறது. இதுலேருந்துலாம் வெளியில் வந்து நம்ம என்ன பண்ணணும், பகவான்கிட்ட சரணாகதி பண்ணணும். சரிங்களா? அப்போ பகவான் லோகத்தை நம்ம அடைய முடியும். பகவான்கிட்ட சரணாகதி பண்ணாலே நம்ம பகவான் லோகத்தை அடைஞ்சிடலாம். சரிங்களா? ஆன்மீக உலகம் பௌதிக உலகம் அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், ரெண்டுமே அழகாக இருக்குது இல்லையா? இது வந்துட்டு இதான் இந்த கார்னா ஓஷன், பிரஜா நதி, இதில் தான் இத்தனை உலகங்கள் மிதந்துட்டுருக்கு. பகவானோட திருமேனிலேருந்து இவ்வளவு, அவங்க திருமேனி வந்து அடிமுடி தெரியாது, அவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்கும். அப்படிப்பட்ட பகவான் மூச்சை வெளியில் விடும்போது அவங்களோட திருமேனிலேருந்து கடுகு மூட்டை அவிழ்த்து விட்டால் கடுகுகள் வரும்ல, அது மாதிரி நம்ம சரீரத்தில் இந்த வேர்வை துளிகள்லாம் வரும்ல, அந்த ஸ்போர்ஸ்ன்னு சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி பகவானோட திருமேனியில் ஸ்போர்ஸ் இருக்கும். அந்த ஸ்போர்ஸ்லேருந்து இந்த ஜட உலகங்கள்லாம் அவங்க மூச்சை வெளியில் விடும்போது வரும். சரிங்களா? அதனால் நம்ம மட்டும்தான் இல்லை, நம்ம கூட நிறைய உலகங்கள்லாம் மிதந்துட்டு இருக்குது. சரிங்களா? நம்ம நெய்பர்ஸ் நிறையா, அதுலேயும் அந்த ஒரே அப்பார்ட்மெண்ட்டில் வேறு நம்மளுக்கு நிறைய நெய்பர்ஸ் இருக்காங்க. சரிங்களா? ஸோ நம்ம எல்லோரும் என்ன பண்ணணும், பக்தி பண்ணிடணும். சரி, இதுதான் வந்து இந்த பகவானோட இந்த பௌதிக உலகம், இதோட பிரதிபிம்பம். இதுலேருந்து நம்ம என்ன பண்ணணும், இது டெம்பரவரி, இதில் உள்ளதெல்லாம். இங்கே நம்ம என்ன பண்ணணும், போகணும் ஆன்மீக உலகம். இதுதான் கோலோக வைகுண்டம், பகவான் கிருஷ்ணர் ராதாராணி அம்மாவோட இருக்கிறது. இது வந்து வைகுண்டம். இதில் வந்து நாராயணர் சுரூபத்தில் தாயாரோட இருக்கிறது. அதுக்கப்புறம் பிரம்ம ஜோதி, இது வந்து சதாசிவலோகம். சரிங்களா? ஸோ இந்த பௌதிக உலகம் இருட்டு, டெம்ப்ரவரி, பிறப்பிறப்பு சிசு உண்டு, ஆன்சைட்டி உண்டு. சரிங்களா? துக்கம் இங்கே உண்டு, பொய்யான அன்பு உண்டு. இங்கெல்லாம் இங்கே வந்து என்ன இருக்கும், எல்லாமே உண்மையான அன்பு, நித்தியம் எல்லாமே. இங்கே பிறப்பிறப்பு சிசு கிடையாது, மிஸ்ஸரிஸ் ஆன்சைட்டிலாம் கிடையாது. வைகுண்டம் அப்படின்னா என்னென்னா நோ ஆன்சைட்டி அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? எந்த ஒரு பரபரப்பு, டென்ஷன் அதெல்லாம் இல்லாத நித்தியமான உலகம். இங்கே வந்து கஷ்டங்களும் கிடையாது. ஸோ இதுதான் வந்து பகவானோட ஆன்மீக உலகம். நம்ம இங்கே தான் போகணும். நம்ம போக வேண்டிய டெஸ்டினேஷன் இதுதான். டிக்கெட் இங்கே தான் நம்ம எடுக்கணும். சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. இந்த ஹியூமன் லைஃப்பில் 15.6 ஸ்லோகத்தில் எனது அந்த பரம வாசஸ்தலம், பகவானோட ஆன்மீக உலகம் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். சரிங்களா? அது எப்படி இருக்குன்னு பகவான் சொல்கிறாங்க இந்த ஸ்லோகத்தில். சூரியனாலோ சந்திரனாலோ நெருப்பினாலோ மின்சாரத்தினாலோ ஒளியூட்டப்படுவதில்லை. நம்மளுக்கு இந்த பௌதிக உலகத்தோட நித்திய இது என்ன அப்படின்னா இருட்டு தான். சூரியனோ சந்திரனோ நெருப்போ இருந்தால் தான் அதில் வெளிச்சம்ன்றது வரும் இல்லைங்களா? ஆனால் பகவானோட ஆன்மீக லோகம்ன்றது அப்படி இருட்டே கிடையாது, எப்பயுமே பிரகாசம் தான். சரிங்களா? ஸோ அந்த வகையில் இந்த மாதிரி எந்த ஒரு சக்தினால ஒளியூட்டப்படுவதில்லை. அதனை அடைபவர்கள் ஒருபோதும் இந்த ஜட உலகிற்கு திரும்புவதில்லை. எப்பயுமே பிரகாசமாக இருக்கக்கூடிய பகவானோட ஆன்மீக உலகத்தை அடைஞ்சவங்க திரும்பி இந்த ஜட உலகத்துக்கு வர்றதில்லை அப்படின்றது ரொம்ப அழகாக பகவான் வந்து குறிப்பிடுறாங்க. சரிங்களா? ஸோ நம்மளாம் இந்த மாதிரி இந்த ஜீவாத்மா அழகாக என்ன ஆயிடுச்சு, பௌதிக உலகத்துலேருந்து பகவான் லோகத்தை அடைஞ்சிடுறாங்க. ஸோ இது மாதிரி நம்மளும் என்ன பண்ணிடணும், பக்தி பண்ணி பகவான் லோகத்தை அடைஞ்சிடணும். இந்த பிறப்பிறப்பு சோஷை நம்ம முடிக்கணும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? அடுத்தது, இந்த கட்டுண்ட உலகில் இருக்கும் ஜீவாத்மாக்கள் எல்லோரும் எனது நித்தியமான அம்சம் ஆவார்கள் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். சரிங்களா? அதாவது பகவானோட அம்சம், பகவானே சொல்கிறாங்க. சரிங்களா? நம்மளாம் யார், பகவானோட பார்ட் அண்ட் பார்சல், அம்சம். கட்டுண்ட வாழ்வின் காரணத்தால் பகவானோட அம்சம்னா யார், சச்சித்தானந்த சொரூபம், தெய்வீகமான நிலையில் இருக்கிறவங்க, ஜடவுலக சம்பந்தம் இல்லாமல் இருக்கிறவங்க, ஆத்மா அப்படின்றது பகவானோட அம்சம். சரிங்களா? ஒரு அப்பா மாதிரி ஒரு குழந்தை பிறக்கும்ல, அப்பா மாதிரி இருக்குப்பா அப்படின்னு சொல்லுவோம்ல, அம்மா மாதிரி இருக்குப்பா அப்படின்னு சொல்லுவோம்ல, அது மாதிரி நம்மளாம் யாரோட அம்சம், பகவானோட அம்சம். சரிங்களா? அதில் நம்ம ஏன் நம்ம வந்து பகவான் இப்போ வந்துட்டு சிரமப்படுறாங்களா கட்டுண்ட வாழ்வில் வந்து கிடையாது, அவங்க எப்பயுமே தெய்வீகமாக நித்தியமாக இருக்காங்க. ஆனால் நம்மளாம் என்ன பண்ணுறோம், கட்டுண்ட வாழ்வில் வந்து சிரமப்படுறோம். அது காரணம் என்னன்னு பகவான் சொல்கிறாங்க. ஏன்னா மனம் உட்பட 6 புலன்களுடன், 5 புலன்களாச்சா, கண்ணு மூக்கு காது இதெல்லாம் இருந்துச்சு, அதுக்கப்புறம் அது கூட சேர்ந்து மனம், இதெல்லாம் சேர்ந்து இந்த 6 புலன்கள்னால நம்ம என்ன பண்ணுறோம், கட்டுண்ட வாழ்வுலேருந்து சிரமப்படுறோம். பகவானோட அம்சத்தில் இருந்து இருக்கிற நம்ம என்ன பண்ணுறோம், இப்போ அப்பா வந்து கிங்கு, அப்போ பொண்ணோ பிள்ளையோ இருந்தால் பிரின்ஸு பிரின்சஸ்ன்னு வருவாங்க. எப்படி இருக்கணும் அவங்க லைஃபு, கஷ்டமே இல்லாமல் ஹாப்பியாக நல்ல வெல்தியாக பவர்ஃபுல்லாக இருக்கணும் இல்லையா, நல்ல அதிகாரத்தோடு இருப்பாங்க அவங்க. ஆனால் அவங்க வந்து இப்போ வந்து அவங்க அப்பாவோட கனெக்டடாக இல்லை, கிங்கோட கனெக்டடாக இல்லை, எங்கேயோ ஒரு இடத்துல அவங்க அடையாளமே தெரியாமல் இருக்காங்க. அப்படின்னா எப்படி இருப்பாங்க, அவங்க சிரமப்பட்டுட்டு இருப்பாங்க இல்லையா, பவர் இருக்காது, வெல்த் இருக்காது, ஒரு கம்ஃபர்ட் லைஃப் இருக்காது, சிரமப்பட்டுட்டு இருப்பாங்க இல்லையா. ஸோ அது மாதிரி தான் நம்ம இந்த கண்டிஷன் லைஃப்பில் நம்ம பகவானோட அம்சம் தெய்வீகமான நிலையில் எந்த கஷ்டமும் இல்லாமல் பகவானோட
நம்ம இருக்க வேண்டிய நம்ம என்ன பண்ணிடுறோம், இந்த கட்டுண்ட காரணத்தினால பகவானை விட்டு பிரிஞ்சு நான் மட்டும் என்ஜாய் பண்ணணும், அவங்களை ஏற்றுக்காமல் இருக்கிறதுனால மனம் உட்பட 6 புலன்களுடன் மிகவும் கடினமாக சிரமப்படுகின்றோம் அப்படின்னு நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? அடுத்தது 15.8 ஸ்லோகம். இப்போ இது வரைக்கும் ஆன்மீக உலகம் எப்படி, நம்ம வந்துட்டு எப்படி, இதில் வந்து இன்னொரு விஷயம் இருக்குது. பகவானும் நம்ம இதில் வந்து இந்த அச்சிந்த பேத அபேத தத்துவம் சைத்தன்ய மகாபிரபு நமக்கு கொடுத்த தத்துவம் என்ன அப்படின்னா, அச்சிந்த பேத அபேத தத்துவம். பகவானும் நம்மளும் ஒன்று, ஆனால் வேறுபட்டவங்க. எப்படின்னா, குவாலிட்டி வைஸ் ஒன்று, சச்சிதானந்த ஸ்வரூபம் பகவானும் நம்மளும். ஆனால் குவான்டிட்டின்னு பார்த்தோம்னா அவங்க வந்து கடல் அளவு, நம்ம வந்து அதில் ஒரு ட்ராப்பு. சரிங்களா? கடல் துளி. கடல் அளவு பகவானோட குவான்டிட்டி. அவங்க வந்து அன்லிமிட்டெட். அவங்களோட சக்தி, அவங்களோட நாலேஜு, இந்த 6 அப்ளன்சஸ்லாம் பார்க்குறோம்ல, பவர் எல்லாம். அது வந்து அன்லிமிட்டெட். நமக்கு எல்லாமே லிமிட்டெட். நமக்கு எல்லாமே ஞாபகம் இருக்குமா? இருக்காது. நமக்கு வந்துட்டு ரொம்ப பவர்ஃபுல்லாக இருப்போமா? பகவான் வந்து 6 நாள்லேயே பூத்தனவா அழிச்சாங்க. நம்மளால முடியுமா? முடியாது. இல்லையா? ஸோ அது மாதிரி பகவானோட அம்சத்தில் இருப்போம். ஆனால் குவாலிட்டி வைஸ் சேம், குவான்டிட்டி வைஸ் வித்தியாசம். சரிங்களா? இதெல்லாம் வந்துட்டு கண்டிப்பாக அடுத்தடுத்த லெவலில் நல்லபடியாக லேர்ன் பண்ணுவீங்க. நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி, ஏன்னா நம்ம வந்து என்ன பண்ணுறோன்னா, இந்த L1, L2, L3, L4லாம் வருதுல்ல, அதெல்லாம் அவசியம் அட்டன் பண்ணணும். அப்போ தான் நம்மகிட்ட இருக்கிற அந்த அறியாமை நம்மளை விட்டு போகும். சரிங்களா? எது சரி எது தப்புன்றது நம்மளுக்கு அப்போ தான் புலப்படும். இல்லைன்னா என்ன ஆகிடுவோம், நம்ம அறியாமலே வாழ்ந்து இந்த ஜட உலகத்துல இருந்துருவோம். அதனால் அவசியம் நம்ம வந்துட்டு என்ன பண்ணணும், ஆன்மீக அறிவை நம்ம வளர்த்துக்கணும். ஸோ அந்த வகையில் ஒவ்வொரு இப்போ L1 விட L2ல் இன்னும் நிறைய நம்ம லேர்ன் பண்ணுறோம் இல்லையா? ஸோ அது மாதிரி L3, L4ல் இன்னும் நிறைய நீங்கள் லேர்ன் பண்ணுவீங்க, இந்த விஷயங்கள்லாம், விரிவாக்கங்கள்லாம். இப்போ எல்லாமே ஒரு சின்ன சின்ன கிளான்ஸாக தான் என்னால் சொல்ல முடியுது டைம்னால. ஹரே கிருஷ்ணா. இப்போ இங்கே வந்து டிரான்ஸ்மைக்ரேஷன். சரிங்களா? அதுதான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா, காற்று நறுமணத்தை தாங்கி செல்வதை போல ஜட உலகில் இருக்கும் உயிர் வாழி ஒரு உடலில் இருந்து மற்றொரு உடலுக்கு வாழ்வின் பல்வேறு உணர்வுகளை சுமந்து செல்கின்றான் அப்படின்றத நம்ம பார்க்குறோம். சரிங்களா? இப்போ நம்ம வந்து ஒரு இடத்துக்கு போகிறோம்னா, அந்த இடத்துக்கு போகும்போது அந்த நறுமணம் நமக்கு வந்து சொல்லும் அந்த இடத்துல என்ன இருக்குது அப்படின்றது. இல்லைங்களா? ஒரு பூங்கா வழியாக போகிறோம் அப்படின்னா நல்ல சுகந்தமான வாசனை நமக்கு அந்த காற்று வந்து கொடுக்கும். அதே ஒரு ட்ரைனேஜ் இருக்கிற பக்கம் போனோம்னா அந்த பேட் ஸ்மெல் நம்மளால ஃபீல் பண்ண முடியும் இல்லையா? அந்த காற்று என்ன பண்ணுது அப்படின்னா, நறுமணத்தை தாங்கி வருது இல்லைங்களா? அது மாதிரி நம்மளோட இந்த ஜடவுலில் இருக்கும் உயிர்வாழிகளுக்கு ஓர் உடலிலிருந்து மற்றொரு உடலுக்கு வாழ்வின் பல்வேறு உணர்வுகளை சுமந்து செல்கின்றான் அப்படின்றத பார்க்குறோம். எதில் அது காற்று நறுமணத்தை தாங்கி போகிறது மாதிரி நம்மளோட உணர்வுகளை யார் சுமந்து செல்றது? அந்த ஷட்டில் பாடி தான், சூக்ஷ்ம சரீரம், மனம், புத்தி, அகங்காரம். சரிங்களா? அதில் சுமந்து போகிறோம். ஒரு வகையான உடலை பெற்று அதில் என்னென்னலாம் சுமந்து போகிறோம் அப்படின்னா, நம்மளோட கர்ம பலன். சரிங்களா? அப்போ நம்ம கவனிச்சுக்கணும், நம்ம என்ன தான் எடுத்துகிட்டு போகிறோம்? கர்மா தான் எடுத்துகிட்டு போகிறோம், வேற எதுவும் எடுக்கல. வீடோ இல்லை நகையோ பணமோ இல்லை வேற ஏதாவது உறவுகளோ எதையும் நம்ம எடுக்கல. நம்ம எடுத்துட்டு போறது என்ன? அதை மட்டும்தான் பேக் பண்ணணும். சரியா? அதுதான் கரெக்ட்டு. நம்ம அதான் பண்ணுவோம். ஊருக்கு போறோம் அப்படின்னா என்ன வேணுமோ அதை தான் பேக் பண்ணுவோம். தேவையில்லாதது அடுப்புலேருந்து வீட்டில் உள்ள எல்லா சாமானையும் எடுத்து வச்சுக்கிட்டு, இதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும்ப்பா அப்படின்னு நம்ம எடுத்துட்டு போவோம்னா போமாட்டோம். இல்லையா? என்ன வேணுமோ ட்ராவலுக்கு அவ்வளோதானே பேக் பண்ணுவோம். அதே மாதிரி தான் இந்த வாழ்க்கையில் நம்மளுக்கு போகும்போது என்ன எடுத்துட்டு போறோம்? அதை மட்டும்தான் பேக் பண்ணணும். நம்ம வந்து பகவானை அடையணும்னா பக்தியை மட்டும்தான் நம்ம பேக் பண்ணணும். அதை தாண்டி வேறு ஏதாவது பண்ணோம் அப்படின்னா நம்ம வந்துட்டு சிரமப்பட வேண்டியதுதான். சரிங்களா? அந்த மாதிரி பண்ணவே மாட்டோமே. நம்மளுக்கு அந்த மாதிரி ஒரு இயல்பே கிடையாது. நம்மளே சிரிப்போம்ல. யாராவது இப்போ ஊருக்கு போகிறாங்க, தேவையில்லாதெல்லாம் பேக் பண்ணாங்கன்னா நம்ம சிரிக்க மாட்டோம். என்ன இவங்க இதெல்லாம் பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்ட்டு, தேவையில்லாதெல்லாம் அப்படின்னு. அது மாதிரி தான் இந்த ஜட உலகத்தில் பக்தின்றதை பண்ணாமல் மற்றதெல்லாம் நம்ம பண்ணோன்னா அது வந்து நல்ல ரியலைஸ்டு சொல்லுக்கெல்லாம் அனுதாபப்படுவாங்க நம்ம மேலே. என்ன செய்யணுமோ அதை செய்ய தெரியாமல் இந்த குழந்தை இப்படி பண்ணுதே அப்படின்ட்டு. சரிங்களா? ஸோ அதனால் அந்த உணர்வில் என்ன இருக்குது அப்படின்னா, நம்மளோட அந்த கர்ம பலன், அதுக்கப்புறம் வந்து நம்மளோட சுபாவம், நம்மளோட ஆசைகள். சரிங்களா? அதெல்லாம் இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி ஒரு வகையான உடலை பெற்று. இப்போ வந்து இதுக்கு எக்ஸாம்பிள் நிறைய சொல்லுவாங்க. நான் எப்பயும் ஒரே எக்ஸாம்பிள் தான் கொடுப்பேன். ஒருத்தவங்களுக்கு வந்து ஒரு குவீன் ஆகணும் அப்படின்னு ஆசைப்பட்டாங்கன்னா, இப்போ அவங்க மனசில் ஒரு ஆசை இருக்குது, குவீன் ஆகணும் அப்படின்ட்டு. சரிங்களா? மகாராணியாட்டம் இருக்கணும் அப்படின்னு. உடனே அது அந்த இதுக்கு என்ன வரும் அப்படின்னா, அவங்களுக்கு இப்போ வந்து கர்ம பலனில் ஒரு மனித பிறவில ஒரு மகாராணி அந்த ஒரு இது வாழ்க்கை வாழறதுக்கு அவங்களுக்கு வந்து கர்ம பலன் இது சாதகமாக இல்லை அப்படின்னா, அந்த ஆசையை பொறுத்து அவங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா,
ஒரு காக்ரோச்சுக்கோ இல்லைன்னா ஒரு தேனீக்கோ குவீனாக இருக்கிற மாதிரி வரும். சரிங்களா? இன்னொன்று, சிலவங்களுக்கு வந்து இப்போ வந்து மாமிசம் அதிகமாக சாப்பிடணும்னு ஆசைப்பட்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன், டிசையர். அவங்களுக்கு அதுக்கேற்ற மாதிரி ஒரு சரீரம் கிடைக்கும். அப்போ ஒரு லயன் டைகர் அவங்க வந்து பிறப்பாங்க. சரிங்களா? அப்போ அந்த ஆசையை அந்த பிறவியில் அவங்க என்ன பண்ணுவாங்க, பூர்த்தி பண்ணிப்பாங்க. அதுதான். அப்போ ஒரு வகையான உடலை பெற்று அவங்களோட அந்த உணர்வுகளுக்கு ஏற்ற மாதிரி கர்ம பலன், அப்புறம் அவங்களோட சுபாவம், அவங்களோட ஆசைக்கு ஏற்ற மாதிரியான ஒரு உடலை பெற்று பின்னர் மீண்டும் வேறு அந்த உடலில் வாழ்வாங்க. சரியா? அவங்க ஆசையெல்லாம் பூர்த்தி பண்ணிக்கிட்டு அப்படி வாழ்வாங்க சிரமத்தோட. அதுக்கப்புறம் மறுபடியும் அந்த பிறவியில் அவங்களுக்கு என்ன கர்ம பலனோ, என்ன சுபாவமோ, என்ன ஆசையோ அதுக்கேற்ற மாதிரி வேறு ஒரு உடலை அவங்க எடுக்கிறாங்க. இப்படி என்ன ஆகுது, அந்த சுழற்சி 84 லேக் ஸ்பீஷீஸில் பர்த் டெத் லைஃப் சைக்கிளில் என்ன பண்ணுறாங்க, நம்ம ஆத்மாக்கள் எல்லாம் அந்த சுழற்சி எடுக்கிறோம். அப்போ இதில் நம்ம ஒன்று தெரிஞ்சுக்கிறோம் என்னென்னா, அந்த ஆசைன்றது தான் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. என்ன ஆசைப்படணும் அப்படின்றது. ஏன்னா அதுக்கேற்ற மாதிரி தான் அந்த கர்மாவை நம்ம பண்ணுவோம். அந்த கர்மாவுக்கு ஏற்ற மாதிரி தான் அந்த அடுத்த சரீரம்ன்றது கிடைக்கும். அதில் சுபாவம் வேறு ஒன்று உண்டு. நான் சாத்விகமாக, ராஜசமாக, தாமசமான்னு இதெல்லாம் தான் கலந்து நம்மள அடுத்தடுத்த பிறவிகளுக்கு கொண்டு போகிறது. நம்ம என்ன பண்ணணும்னா ரொம்ப கவனமாக இருக்கணும். சரிங்களா? அதனால தான் பக்தி அப்படின்றதுல நம்மளை வந்து கொண்டு வந்துடணும். இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு பிறவிலேருந்து அடுத்த பிறவி. அதுலேயும் என்னது ஒரே ஹியூமனே எடுக்க மாட்டோம். நிறைய இந்த விலங்குகள், பறவைகள், மரம், செடி, கொடி அந்த மாதிரிலாம் வந்து இருக்கும் பிறவிகள். சரிங்களா? ஸோ அதனால ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். இவ்வாறு பல்வேறு ஸ்தூல உடலை பெற்று பெறும் உயிர் வாழி. சரிங்களா? ஸ்தூல சரீரம் அப்புறம் என்ன உங்களுக்கு கிடைக்குது. அதாவது சூக்ஷ்ம சரீரன்றது மனம், புத்தி, அகங்காரம். ஸ்தூல சரீரன்றது இந்த பஞ்சபூதங்கள்னாலான சரீரம். சரிங்களா? இந்த மாதிரி அவங்க ஆசைக்கு ஏற்ற மாதிரி, அவங்களோட அந்த உணர்வுக்கு ஏற்ற மாதிரி அவங்களுக்கு கிடைக்குது. அதுக்கேற்ற மாதிரி மனதை மையமாக கொண்டுள்ள ஒரு குறிப்பிட்ட, அதாவது ஆசையை பொறுத்து விதமான காது, கண்ணு, மூக்கு, நாக்கு, தொடுப்புலன். இப்போ மாமிசம் சாப்பிட்றதுல ரொம்ப தீவிரமாக இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவங்களோட ஆசை மனசில் என்ன ஆசை இருக்குது, மாமிசம் மேலே இருக்குது. அப்போ அதுக்கேற்ற மாதிரி காது, கண்ணு, நாக்கு, மூக்கு, தொடுபுலன், டைகர், லயன், சரிங்களா, ஆகியவற்றை அவன் அடைகின்றான். சரிங்களா? இதன் மூலம் குறிப்பிட்ட புலனின்ப விஷயங்களை அவன் அனுபவிக்கின்றான். நல்லா வந்துட்டு வேட்டையாடி மாமிசத்தை சாப்பிட்டு அந்த பிறவியில் அவங்க வாழ்வாங்க. சரிங்களா? ஸோ அதனால் ஆசைன்றது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. அதை நம்ம எப்படி படணும் அப்படின்னு. சரிங்களா? கவனமாக நம்ம ஆசைப்படணும். கிருஷ்ணாவை தவிர வேறு எதையும் நம்ம ஆசைப்படக்கூடாது. அப்படி நம்ம கிருஷ்ணாவே ஆசைப்பட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அவங்களே நமக்கு கிடைப்பாங்க. அதுவும் எப்படி கிடைப்பாங்க, யசோதா அம்மாட்ட கட்டுன்ட்டு நிற்கிறாங்க. அவங்கள ஏன் ஆசைப்படக்கூடாது இல்லையா? அவ்வளோ அழகான ஸ்வீட்டான பாஸ்ட் டென்ஸ்லாம் கேட்டோன்னா, இப்படிப்பட்ட கிருஷ்ணாவா அப்படின்னு நம்மளுக்கு ஆசை வரும். சரிங்களா? ஓகே. இப்போ வந்து 15.10 ஸ்லோகத்தில் முட்டாள்கள் உயிர் வாழி எவ்வாறு தனது உடலை கைவிடுகிறான் என்பதையோ, இயற்கை குணங்களின் மயக்கத்தின் கீழ் எத்தகைய உடலை அவன் அனுபவித்துக் கொண்டுள்ளான் என்பதையோ புரிந்து கொள்ள முடியாது. முட்டாள்கள்னா ஆன்மீக நாலேஜ் இல்லாதவங்களுக்கு ரொம்ப இதுவாக இருக்கும் இல்லையா? நம்ம பொதுவாக பார்க்க முடியும். ஏதாவது ஒரு டெத்து நடந்துருச்சோ, இல்லை வாழ்க்கையில் கஷ்டப்பட்டாங்கன்னா, அவங்க வந்து புலம்புவாங்க. "ஏன் இப்படி நடந்துச்சு? நான் ஏன் இந்த பிறவி எடுத்தேன்? நான் எப்படிலாம் கஷ்டப்படுறேன்?" எதுக்குமே அவங்களுக்கு விடையே தெரியாது. நல்லா வாழ்கிற வரைக்கும் எதை பற்றியும் கவலைப்படாமல் தான் இஷ்டப்படி ரஜோகுணம், தமோகுணத்துலேருந்து எல்லா வேலையும் செஞ்சுடுவாங்க. சாத்விக குணத்துலேருந்து. ஆனால் எங்கேயாவது ஒரு இடத்துல கஷ்டம் வந்துச்சுன்னா, ஒரே புலம்பல், ஒரே ஏக்கம், ஒரே வந்துட்டு கேள்விகள் எல்லாம் வரும் இல்லையா? எதனால் அப்படின்னா, நாலேஜ் இல்ல. பகவத்கீதை, பாகவதம் படிக்கணுன்ற நாலேஜே இல்லை. அதான் பிரச்சனை. சரிங்களா? அந்த இக்னரன்ஸ் தான் எல்லாத்துக்கும் மெயின் காரணம். அப்போ முட்டாள்கள் என்ன பண்ணுவாங்க, உயிர்வாழிகள் தனது உடலை நம்மளுக்காவது இப்போ என்ன பேக் பண்ணணும்னு தெரியுதுல்ல, அவங்களுக்கு அதுவுமே தெரியாது. அதனால தான் என்ன பண்ணணும், நிறையா பேரை பகவத்கீதை கிளாஸுக்கு கூப்பிட்டு வரணும். கூப்பிட்டு வந்து இதெல்லாம் லேர்ன் பண்ணணும் அப்படின்னு சொல்லணும். வரமாட்டாங்க. ஏன்னா பல பிறவிகளா இந்த ஜட உலகத்திலேயே வாழ்ந்து அனுபவிச்சுட்டு இருக்கிற இந்த சென்ஸ் கிராட்டிஃபிகேஷன் அனுபவிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு ஈஸியா வெளியில வந்து பகவத்கீதை நாலேஜ் எல்லாம் தெரிஞ்சுக்கணுன்ற விருப்பம் வரவே வராது. சரிங்களா? ஆனா நம்ம என்ன பண்ணோம், நோய்வாய்ப்பட்டவங்களுக்கு மருந்து கொடுத்து நம்ம என்ன பண்ணோம், பொறுமையா நிதானமா அவங்களோட டிசீஸை க்யூர் பண்ணுவோம்ல, அந்த மாதிரி பொறுமையா நிதானமா ஏதோ ஒரு வகையில் எப்படி சொன்னா அவங்க கேட்பாங்களோ அப்படி சொல்லி அவங்களையும் கொண்டு வரணும். முக்கியமா நம்ம பண்ணணும். நம்ம ஃபர்ஸ்ட் நம்மள பார்த்துக்கணும். சரிங்களா? அதனால நம்ம ஃபர்ஸ்ட் நல்லா பக்தி பண்ணணும். மத்தவங்களையும் கொண்டு வரணும். ஆக இந்த நாலேட்ஜ் இல்லாதவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, உயிர் வாழி எவ்வாறு தனது உடலை கைவிடுகிறான். இப்ப நமக்கு தெரியுதுல்ல எப்படி ஒரு சரீரம் போய் இன்னொரு சரீரம் நமக்கு கிடைக்குதுன்னு. அது எதுவுமே அவங்களுக்கு தெரியாது. இயற்கை குணங்களின் முக்குணங்களின் மயக்கத்தின் கீழ் எத்தகு உடலை அவன் அனுபவித்துக் கொண்டுள்ளான். அதுவும் தெரியாது. இப்ப வந்து ஒரு டைகர் கிட்ட, ஒரு ட்ரீஸ் கிட்ட போயிட்டு, அது அது ஏன் அந்த உடலை அனுபவிக்குதுன்னு கேட்டா அதுக்கு தெரியுமா? தெரியாது.
இல்லையா? அது பாட்டுக்கு அது லைஃப்ப வாழும். அதுதான். அது நாலேட்ஜ். அது மாரி மனிதர்களும் இருக்காங்க. சரிங்களா? என்பதை புரிந்து கொள்ள முடியாது. ஆனால் யாருடைய கண்கள் ஞானத்தின் பயிற்சி பெற்று கண்கள்னா, இந்த வெறும் இந்த கண் இல்ல. நம்மளோட இந்த நாலேட்ஜ் சரிங்களா? அ ஷ் அ ஷ் சாஸ்திர சக்ஷு அது. சரிங்களா? நம்ம 13 சாப்டர்ல பார்த்தோம்ல. ம். க்ஷேத்ரேஜ்ஞ விபாக யோகம். அதில படிச்சோமா? அது மாரி அந்த விஷன் அது வந்து ப்ராப்பரா யாருக்கு நாலேட்ஜோட இருக்கோ, அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, இது எல்லாத்தையும் அவங்களால தெரிஞ்சுக்க முடியும். எப்படி ஒரு உள்ள விடுறோம், எப்படி ஒரு சரீரத்த எடுக்கிறோம், நம்ம என்ன செய்யணும், என்ன பேக் பண்ணணும், எது தர்மம், எது அதர்மம், யாரு பகவான், நான் யாரு, எனக்கும் பகவானுக்கு என்ன உறவு, இதெல்லாம் அவங்களுக்கு தெரியும். அதனால அவங்க எப்படி இருக்க மாட்டாங்க, முட்டாளா இருக்க மாட்டாங்க, மயக்கமுற்று இருக்க மாட்டாங்க. சரிங்களா? ஸோ நம்மளுக்கெல்லாம் பாக்கியம் கிடைச்சிருக்கு. பகவான் நம்மள பகவத்கீதையில என்கேஜ் பண்ணியிருக்கிறது. சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. நம்பளாலாம் வரல. பகவானோட அனுக்கிரகம். சரிங்களா? நம்மள செலக்ட் பண்ணியிருக்காங்க. நம்ம அதனால என்ன பண்றோம்? பேசுறோம், கேட்குறோம். ஹரே கிருஷ்ணா. தன்னுணர்வில் நிலை பெற்று முயற்சி செய்யும் ஆன்மீகவாதிகள் இவற்றையெல்லாம் தெளிவாக காண முடியும். ஆத்ம நிலையிலிருந்து ஆன்மீகத்தில் முயற்சி செய்கிறவங்களால இதெல்லாம் தெளிவாக பார்க்க முடியும். என்ன நடக்குது அப்படின்னு. சரிங்களா? ஆனால் வளர்ச்சி பெறாத மனமுடையவர்கள், ஆன்மீகம்லாம் வராமல் ஒரு கர்மியஸ் லைஃப் ஸ்டைலில் வாழ்கிறவங்களுக்கு, தன்னுணர்வில் நிலை பெறாதவர்களுக்கும் முயற்சி செய்தாலும் கூட என்ன நடக்கிறது என்பதை காண இயலாது. ரொம்ப ஒரு சபிக்கப்பட்ட ஒரு நிலைன்றது அதுதான். நம்மளும் அப்படி தான் இருந்தோம், இல்லைன்னு சொல்லல. ஆனா அதுதான். இப்ப நமக்கு தெரிஞ்சிருச்சு. ஓகே. இது வந்து இதுதான் அப்படின்றது நமக்கு தெரியுது. ஆனா இன்னும் அது தெரியாத நிலைன்றது தான், நம்மளும் இருந்த ஒரு நிலை தான் அதுவும். ஒரு என்ன சொல்றது? ரொம்ப சிரமமான ஒரு நிலை. சரிங்களா? உலகம் முழுவதும் இருளை விளக்குகின்ற சூரியன் பிரகாசம் என்னிடமிருந்தே வருகிறது. மேலும் சந்திரனின் பிரகாசமும், நெருப்பின் பிரகாசமும் கூட என்னிடமிருந்தே வருகிறது. அப்படின்றத நம்ம பார்க்குறோம். சரிங்களா? ஸோ அந்த வகையில இதுவரைக்கும் நம்ம வந்து டிரான்ஸ்மைக்ரேஷன் பார்த்தோம். ஒரு சோல் வந்து எப்படி உடல விடுது, இன்னொரு உடலை எப்படி எடுக்குது. அந்த உணர்வு தான் அத வந்து சுமந்து போகுது. நம்மளோட அந்த சுபாவம், ஆசை, கர்மா அதெல்லாம் அதாவது கர்ம பலன்லாம். ஸோ அதுக்கேத்த மாரி இன்னொரு சரீரம் கிடைக்குது. அதில நம்ம மறுபடியும் வாழ்றோம். மறுபடியும் வேற ஒரு ஊர்ல இருக்கோம். இதெல்லாம் நம்ம பார்த்தாச்சு. இதெல்லாம் யாரால பார்க்க முடியும்? அப்படின்னா, அ ஆன்மீகத்தில நல்ல நாலேட்ஜ் உள்ளவங்களால பார்க்க முடியும். ஆன்மீக நாலேட்ஜ் இல்லாதவங்களால இத தெரிஞ்சுக்க கூட முடியாது, புரிஞ்சுக்க கூட முடியாது. அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டோம். சரிங்களா? இப்ப பகவான் இந்த உலகத்தில எப்படி பராமரிக்கிறாங்க அப்படின்றத நம்ம இந்த ஸ்லோகத்தில நம்ம பார்ப்போம். ஆ இந்த உலகத்தில இருள் தானே பிரதானமா இருக்கு. ஜட உலகம்னால இருள் தான் பிரதானம். அது ஆனா அந்த அந்த இருள எப்படி வந்துட்டு போக்குறாங்க பகவான்? சூரியனின் பிரகாசம் மூலியமா. சரிங்களா? அப்ப அந்த சூரியனுக்கு பிரகாசம் எங்கேருந்து வருது? பகவானோட தேஜஸ அப்சார்ப் பண்ணி, அந்த தேஜஸ்லேருந்து சூரிய தேவர் நமக்கு வெளிச்சத்த குடுக்குறாங்க. சரிங்களா? வெப்பத்தையும், வெளிச்சத்தையும். ஸோ அந்த மாரி சூரியனின் பிரகாசம் என்னிடமிருந்தே வருகிறது. பகவான் அழகா சொல்றாங்க பாருங்க. நம்ம பார்க்குறோம் சூரியன். சோர்ஸ் ஆஃப் லைட் சூரியன் அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனா, அந்த சூரியனுக்கு லைட் வெளிச்சம் எங்கேருந்து வருது? பிரகாசம் பகவானோட தேஜஸ்லேருந்து அப்சார்ப் ஆகி வர்றது. சரிங்களா? அதுதான் நம்ம இங்க பார்க்குறோம். அது மாரி சந்திரன் கிட்ட இருக்கிற பிரகாசமும், நெருப்பின் பிரகாசமும் கூட யார்ட்டேருந்து தான் வருது? பகவான். அப்ப பிரகாசம், வெளிச்சம்னாலே அது பகவானோட தேஜஸ் தான் சோர்ஸ். அதுலேருந்து அப்சார்ப் பண்ணி சூரியன், சந்திரன் அவங்கள நமக்கு குடுக்குறாங்க அப்படின்றத நம்ம பார்க்குறோம். சரிங்களா? ம். இதெல்லாம் நம்ம இப்ப படிச்சது தான் அப்படியே நம்ம வந்துட்டு பார்க்கறது ஸ்லைட்ஸ்ல. அடுத்த ஸ்லோகம். நான் ஒவ்வொரு கிரகத்துக்குள்ளும் நுழைகின்றேன் அப்படின்றத நம்ம இங்க பார்க்குறோம். சரிங்களா? ஒவ்வொரு எவ்வளோ கிரகங்கள் இருக்கு இல்லைங்களா? நம்ம நினைப்போம் வெறும் இந்த பூலோகம் மட்டும் தான் இருக்கு. அதுவும் இந்த வேர்ல்டு நம்ம பார்க்குறோம்ல, இந்த கான்டினென்ட், இந்த கண்ட்ரிஸ் அவ்வளோதான். அது கிடையாது. அது வந்து ஒரு கடுகு மாரி தான். சரிங்களா? பகவானோட இந்த மெட்டீரியல் வேர்ல்டுல 14 பிளானட்டரி சிஸ்டத்துல அது ஒரு கடுகு மாரி தான். நம்ம இருக்கிற இந்த ஒரு பூலோகம் அப்படின்றது. ஆ இந்த பூலோகமே 7 கடல் 7 மலை இருக்கும். சரிங்களா? அதுல நம்மளோடது ஒரு கடுகு மாரி தான். நான் அப்படி இருக்கிற இவ்வளோ கிரகங்கள்ல பகவான் என்ன பண்றாங்க? நுழையிறாங்க. எப்படி? எனர்ஜி மூலியமா. சரிங்களா? எனது சக்தியினால் அவை பாதையில் நிலை பெற்றுள்ளன. ஏதாவது டிஸ்டர்பன்ஸ் ஆகுதா? சூரியன் ஒரு நாள் வரல, இல்ல காத்து ஒரு நாள் அடிக்கிறது நின்னு போச்சு. ஏதாவது அந்த மாரி நடந்ததா இதுவரைக்கும்? இல்ல. எப்பயுமே சூரியன் வருவாங்க, எப்பயுமே காத்து அடிக்கும், எப்பயுமே உலகம்லாம் இயங்கிட்டு இருக்கும், எப்பயுமே உலகம்லாம் சுத்திட்டு இருக்கும். இதெல்லாம் யாரால? பகவானுடைய சக்தியினால. சரிங்களா? அதுதான். எல்லா கிரகத்துக்குள்ளாரையும் நுழைஞ்சு, அவங்களோட சக்தியினால எல்லாமே பாதையில நிலை பெற்று, அவங்கவங்களோட செயல்கள செய்றாங்க. நான் சந்திரனாகிய எல்லா காய்கறிகளுக்கும் வாழ்வு ரசத்தை வழங்குகின்றேன். அப்ப நம்ம வந்து காய்கறி, பழம்லாம் சாப்பிடுறோம். இனிப்பு சுவை அதாவது இந்த அறுசுவையோட இருக்குல்ல. இனிப்பு, புளிப்பு, கசப்பு இதெல்லாம் யார் நம்மளுக்கு குடுக்குறா அந்த சுவைலாம்? பகவான்.
சந்திரனுக்குள்ளார நுழைஞ்சு சந்திரனோட பிரகாசத்தின் மூலியமாக இந்த ஔஷதங்கள்லாம் பகவான் வந்து கொடுக்குறாங்க. சரிங்களா? அந்த காய்கறி எல்லாத்துக்கான அந்த சுவையெல்லாம் பகவான் வழங்குறாங்க. அதனால தான் நம்ம எது சாப்பிடும்போதும் என்ஜாய் பண்ணி சாப்பிட்றோன்னா அதை வந்து பகவானுக்கு ஆஃபர் பண்ணிவிட்டு நம்ம அதை எடுத்துக்கணும். சரிங்களா? அது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. அதே மாதிரி சரி, பகவான் ஔஷதங்கள்லாம் கொடுத்தாச்சு, அறுசுவை உணவெல்லாம் நம்மளுக்கு வந்து சந்திரன் பிரகாசம் மூலியமாக நமக்கு கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் நம்ம நல்லா அதை சாப்பிட்றோமா, நல்லா சாப்பிட்டதுக்கப்புறம் அது யார் ஜீரணிக்க வைக்கிறது? அதுவும் பகவான் தான். சரிங்களா? அதுதான் இங்கே நம்ம பார்க்குறோம். எல்லா உயிர்வாழிகளின் உடலிலும் ஜீரண நெருப்பாக இருக்கும் நான். ஆசைப்பட்டு அன்லிமிட்டடாக குலோப் ஜாமுன் சாப்பிட்லான்னொடனே இதுதான்ப்பா நம்ம ரொம்ப நாளாக ஆசைப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போய் கட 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 கடன்னு கடகடன்னு சாப்பிடுவோம் நிறையா. நான் தான் அதுக்கு ஃபஸ்ட் எக்ஸாம்பிள். சரிங்களா? பிடிச்ச சாப்பாடா அன்லிமிட்டடா எல்லாம் பகவான் அந்த சுவையே பகவான் தான் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் அதை அன்லிமிட்டடாக ஆசைப்பட்டு இவ்வளோ வரைக்கும் சாப்பிட்டாச்சு. சரிங்களா? போதும் அப்படின்ற மாதிரி தொண்டை வரைக்கும் சாப்பிட்டாச்சு. அதுக்கப்புறம் அதை வந்து ஜீரணிக்க வைக்கிறது யாரு? பகவான் தான். சரிங்களா? அதனால அதுதான் இவ்வளோ உயர்ந்த பகவான். சரிங்களா? ஆசைப்பட்டு என்னென்னத்தையோ பண்ணிடுறோம். அது எல்லாத்தையும் பின்னாடி இருந்து சரி பண்ணிக்கிட்டே வராங்க. நம்ம பக்தி பண்ணாலும் பண்றாங்க, பண்ணலனாலும் பண்றாங்க. அப்படிப்பட்டவங்க தான் நம்ம கிருஷ்ணா. சரிங்களா? எனக்கு பக்தி பண்ணல, நான் ஒன்னும் ஜீரண நெருப்பா இருக்க மாட்டேன்னு சொன்னாங்களா? இல்ல. அதுவும் நீ இத நான்வெஜ் சாப்பிட்டா கூட என்ன பண்றாங்க? அதையும் ஜீரணிச்சு குடுக்குறாங்க. சரி ஆசைப்பட்டு சாப்பிட்டியா? சரி பண்றேன் அப்படின்ட்டு. அதான் ரொம்ப வந்துட்டு காருண்யமானவங்கன்னா பகவான் தான். அவங்கள விட காருண்யமானவங்க வேற யாருமே கிடையாது. அதனால தான் அப்படிப்பட்ட பகவான நம்ம நல்லா பக்தி பண்ணணும். ஆசையா பேராசையா பண்ணணும். சரிங்களா? எல்லா உயிர்வாழிகளின் உடலிலும் ஜீரண நெருப்பாக இருக்கும் நான். ம். உட்சுவாசம் வெளிசுவாச காற்றுடனும் வெளிசுவாச காற்றுடனும் இணைந்து அந்த காற்றோட இணைந்து. சரிங்களா? நம்ம படிச்சோமா, அரை வயிறு சாப்பாடு, கால் வயிறு காற்று, கால் வயிறு தண்ணி படிச்சோமா? ஸோ அந்த காற்று அதோட சேர்ந்து 4 விதமான உணவை செரிக்க செய்கின்றேன் அப்படின்னு பகவான் சொல்றாங்க. சரிங்களா? அந்த 4 விதமான உணவு என்னன்னா, மென்னு சாப்பிட்றது, உறிஞ்சி சாப்பிட்றது, சப்பி சாப்பிட்றது, நக்கி சாப்பிட்றது. சரிங்களா? அந்த 4 வகையான உணவு. நம்ம பார்த்தோன்னா, இந்த 4 வகையில உணவுகள் இருக்கும். ஏதோ ஒரு வகையில. ஒண்ணு உறிஞ்சி சாப்பிடுவோம், இல்ல சப்பி சாப்பிடுவோம், இல்ல மென்னு சாப்பிடுவோம். இல்லைங்களா? ஸோ இந்த மாதிரியான 4 வகையான உணவ நம்ப எவ்வளோ அன்லிமிட்டடா சாப்பிட்டாலும் ஆசைப்பட்டு, பேராசைப்பட்டு, பகவான் என்ன பண்றாங்க? அத செரிக்க வைக்கிறாங்க அப்படின்றத நம்ம பார்க்குறோம். ஜீரண நெருப்பா இருந்து. ம். நான் எல்லோருடைய இதயத்திலும் வீற்றுள்ளேன். 15.15 ஸ்லோகம். சரிங்களா? நெறைய ரெஃபரன்ஸ்ல நம்ம வந்து கோட் பண்ற ஸ்லோகம் பிரபுபாதா குடுப்பாங்க. எல்லோருடைய இதயத்திலும் என்ன பண்றாங்க? பகவான் வந்து பரமாத்மாவா இருக்காங்க. சரிங்களா? நெறைய இடத்துல நம்ம பார்த்துட்டோம். இதயத்திலேயே இருக்காங்க. ரியலைஸ் பண்ணணும். தியரட்டிக்கலா இப்ப நம்ம எல்லாருக்கும் தெரியும். இதயத்தில இப்ப கிருஷ்ணா இருக்காங்கப்பான்னு. ஆனா உணர்ந்தோமா? அப்படின்னா அதுக்கு டைம் எடுக்கும். அதுக்கு தான் ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸும் சாண்டிங்கும் பண்ண இதயத்தில இருக்கிற பகவான் நம்மளால என்ன பண்ண முடியும்? உணர முடியும். சரிங்களா? ஸோ அந்த மாரி நான் எல்லோருடைய இதயத்திலும் பரமாத்மாவை வீற்றுள்ளேன். என்னிடமிருந்து ஞாபக சக்தியும், அறிவும், மறதியும் உண்டாகிறது அப்படின்றத பகவான் குறிப்பிடுறாங்க. சரிங்களா? அ ஸோ அதனால இதயத்தில இருப்பாங்க. இப்ப நமக்கு வந்து 2 பாதை இருக்கு. ஒண்ணு பக்தி. இன்னொன்னு பக்தி இல்லாத பாதை. அத பகவான் இதயத்திலேருந்து கவனிச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஏற்கனவே சொல்லியாச்சு, கிருஷ்ண பக்தின்றது கட்டாயப்படுத்தி வர்றது கிடையாது. நீ இப்படிதான் பக்தி பண்ணாதான், இல்லன்னா ஒண்ணு வேற வழியே இல்ல உனக்கு. அவன் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா, பக்தின்றது அன்பு. அது உணர்ந்து வரணும். அது ஆத்மார்த்தமா வரணும். கட்டாயப்படுத்தி வராது. ஸோ, அதனால பகவான் நமக்கு சொல்றதெல்லாம் சொல்லியாச்சு, செய்யறதெல்லாம் செஞ்சாச்சு. நமக்கு ஆன்மீகத்தில எந்த குறையும் பகவான் நமக்குலாம் வைக்கவே இல்ல. அந்த வகையில் நமக்கு வந்து பார்ப்பாங்க. இதயத்தில இருக்காங்களா? இப்ப நமக்கு 2 பாதை இருக்கு. ஒண்ணு வந்து பக்தி பண்ணி பகவானை அடையறது. இப்படிப்பட்ட கிருஷ்ணாவ பக்தி பண்ணாம இருக்கவே கூடாது. சரிங்களா? அடையறது. இன்னொன்னு பக்தி இல்லாத வாழ்க்கை. இல்ல, இல்ல எனக்கு இதெல்லாம் வேணாம்ப்பா. நான் என்னோட வாழ்க்கை இந்த பிறப்பு சூழ்ச்சி எனக்கு போதும். அதிலேயே நான் நல்லா தான் இருக்கேன். எனக்கு வேண்டாம். அப்படின்னு இந்திரன் வந்து பிக்கா இருந்துட்டு நான் பிக் லைஃப்லயே நான் ஹேப்பியா இருக்கேன். எனக்கு பிக்கு ஒய்ஃப் இருக்கு, பிக்லெட்ஸ் இருக்கு, ஸ்டூல்ஸ் இருக்கு, சகதி இருக்கு. இதுக்கு மேல எனக்கு என்ன வேணும்? அப்படின்னு இந்திரன் யாரு? தேவேந்திரன் சொர்க்கத்தோட அதிபதி பிக் லைஃப் எனக்கு ஓகே தான் அப்படின்றாங்கல்ல. அந்த மாதிரி அது ஒரு எக்ஸாம்பிளுக்கு தான். சரியா? நமக்குள்ள உணர்த்துறதுக்காக தான் அந்த பாஸ்ட் டைம். ஆனா, அதுவே போதும்ன்னு. அந்த மாரி இந்த ஜட உலக வாழ்க்கை எனக்கு போதும்ப்பா. இதுலயே நான் சந்தோஷமா தான் இருக்கேன். அப்படின்றவங்க ஒரு சைடு. சரிங்களா? அப்படின்றவங்க ஒரு சைடுல இப்ப நமக்கு 2 பாதை இருக்கு. இதுல பகவான் இதயத்திலேருந்து பார்த்துட்டே இருப்பாங்க. நீ என்ன விருப்பப்படுற? ஏன்னா ஆசை தானே பிரதானம் நம்ம பார்த்துட்டோம். இந்த இந்த அத்தியாயத்துல ஃபர்ஸ்ட்லயே நம்ம பார்த்தது என்ன? தலைகீழா மரம் இருக்கு. அதுல வந்து இந்த உலகத்துல இருக்கோம்னா, அதுக்கு நம்ம இந்த உலகத்துல ஆசைப்பட்டோம். கிருஷ்ணா விட்டு வாழணும்னு இங்க இருக்கோம்.
இல்லை நான் ஆன்மீக உலகத்தை அடையினா அதுக்கும் ஆசை தான். பகவானோட லோகத்தை அடையணும்னு ஆசைப்பட்டு நம்ம அங்கே போகணும். ஸோ ஆசை தான் பிரதானமாக இருக்குது. ஸோ அந்த வகையில் பகவான் நம்ம இதயத்துலேருந்து பார்ப்பாங்க நம்ம என்ன விருப்பப்படுறோம் அப்படின்னு. பக்தி பண்ணி பகவான் அடையணும் அப்படின்னு விருப்பப்பட்டோம் அப்படின்னா அதுக்கேற்ற விஷயங்கள் சரிங்களா பகவான் வந்து நமக்கு கொடுக்குறாங்க. அதாவது ஞாபக சக்தி, பக்திக்கு வேண்டிய ஞாபக சக்தி, பக்திக்கு வேண்டிய அறிவு, பக்திக்கு வேண்டிய மறதி. பக்திக்கு வேண்டிய மறதின்னு என்ன? இந்த ஜட உலகத்துலேருந்து நம்மளுக்கு விலகி இருக்கிற அந்த ஒரு விஷயம் சரிங்களா. இல்லை நான் வந்து ஆன்மீகம் எனக்கு வேண்டான்னு இந்த ஜட உலகத்தில் இருந்துக்கிறேன் அப்படின்னா அதுக்கேற்ற ஞாபக சக்தி. இந்த ஜட உலகத்தில் நம்ம இப்படிலாம் என்ஜாய் பண்ணலாம். அதுக்கேற்ற அறிவு, இந்த ஜட உலகத்தில் நம்ம என்னெல்லாம் பண்ணனா நம்மளுக்கு இதெல்லாம் கிடைக்கும். அதுமாதிரி அதுக்கேற்ற மறதி, ஆன்மீகத்தில் மறதி, அதில் விருப்பம் இல்லாமல் மறந்துருக்கிறது சரிங்களா. ஸோ அந்த மாதிரி பகவான் நமக்கு கொடுக்குறாங்க. ஸோ இது வந்து பகவான் நமக்கு அவங்க கட்டாயப்படுத்தி கொடுக்குறாங்கன்னா இல்லை, இதயத்துலேருந்து பார்க்குறாங்க. அந்த உயிர் வாழி என்ன விருப்பப்படுறாங்களோ அதை பகவான் வந்து அதுக்கேற்ற ஞாபக சக்தி, அறிவு, மறதியை கொடுக்குறாங்கன்றதை பார்க்குறோம். எல்லா வேதங்கள் அதனால் நம்ம கரெக்டாக ஆசைப்படணும், கிருஷ்ணாவே ஆசைப்பட்டுருணும் சரிங்களா. எல்லா வேதங்களாலும் அறியப்பட வேண்டியவன் நானே. வேதமெல்லாம் நம்ம படித்தோம்னா நமக்கு வேதம் யாரை காட்டி கொடுக்கும்? பகவானை தான் காட்டி கொடுக்கும். இவங்க தான் உனக்கு பகவான், நீ அவங்களோட பக்தன் சரிங்களா. உண்மையில் வேதாந்தத்தை தொகுத்தவனும், வேதாந்தத்தை தொகுத்ததும் யாரு? பகவான் தான். வியாசர் வந்து பகவானோட சக்தி ஆவேச அவதாரம். வேதங்களை அறிபவனும் நானே. ஏன்னா வேதத்தை கொடுத்ததே பகவான் தானே. அப்போ பகவானுக்கு வேதம் முழுமையா அவங்க தானே கொடுத்தது இல்லையா. சரி, வேதங்களை அறிபவனும் நானே அப்படின்றத பகவான் சொல்கிறாங்க. அப்போ இது வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துட்டு பகவான் தான் சுப்ரீம் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். பகவான் தான் அல்டிமேட் கோல்ன்றது தெரிஞ்சுக்கிறோம் சரிங்களா. ஸோ அந்த வகையில் நம்ம என்ன ஆசைப்படணும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். பகவான் என்ன பக்கத்துலேருந்து இதயத்துலேருந்து பார்க்குறாங்க. நம்மளாம் தனியாக இல்லை, என்றைக்குமே நம்மள ஒன்றா இருப்போம். அதுவும் பகவானோட அரவணைப்பில் தான் நம்ம எல்லோரும் இருக்கோம். ஆனால் என்ன கேட்கணுன்றது நம்மளுக்கு தெரியாமல் இருக்கும், அறியாமையினால இவ்வளோ நாள். ஆனால் இப்போ நம்மளுக்கு தெளிவாக தெரியுது என்ன கேட்கணும்னு. ஸோ அந்த வகையில் நம்ம என்ன ஆசைப்படணும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதுக்கேற்ற ஞாபக சக்தி, அறிவு, மறதியை பகவான் கொடுக்குறாங்க சரிங்களா. ஸோ நம்ம வந்து பகவானே வேணும்னு நம்ம ஆசைப்படணும். அதுதான். அடுத்தது இப்போ நம்ம வந்துட்டு இந்த 16, 17 ஸ்லோகங்களில் நம்ம பார்க்கலாம். தவறக்கூடியவர்கள், தவறாதவர்கள், இன்னும் 2 விதமான ஜீவாத்மாக்கள் உள்ளனர் அப்படின்றத பார்க்குறோம் சரிங்களா. தவறக்கூடியவர்கள்னா நம்மளாம் தான், கண்டிஷன் சோல்ஸ், பந்தப்பட்ட ஆத்மாக்கள். தவறாதவர்கள்னா பகவானோட வைகுண்ட லோகத்தில் இருக்கிறவங்க, குலோக வைகுண்டத்தில் இருக்கிறவங்க சரிங்களா. இந்த மாதிரி ஜீவாத்மாக்கள் 2 வகையாக இருக்கும். ஒன்று பகவானோட ஆன்மீக லோகத்தில் வாழ்கிறவங்க, இன்னொரு ஒரு ஒரு சிலவங்க இந்த ஜட உலகத்தில் வாழ்கிறவங்க நம்மலாம். ஜட உலகில் உள்ள ஜீவாத்மாக்கள் தவறக்கூடியவர்கள், ஆன்மீக உலகத்தில் உள்ளவர்கள் தவறாதவர்கள் என்று அழைக்கப்படுகின்றனர் அப்படின்னு. ஏன்னா நம்மளாம் வந்துட்டு ஃபாலன் சோல்ஸ் இல்லையா, அங்கே உள்ளவங்கெல்லாம் லிபரேட்டட் சோல்ஸ். அதுதான். இந்த இருவருக்கும் அப்பாற்பட்டு உத்தம புருஷரான பரமாத்மா இருக்கிறார். இந்த மாதிரி ஆன்மீக லோகத்தில் உள்ள ஆத்மாக்கள், ஜட உலகத்தில் உள்ள ஆத்மாக்கள், ஃபாலன் சோல்ஸு, லிபரேட்டட் சோல்ஸ்க்கு நடுவில் யார் ரொம்ப உயர்ந்த நிலையில் இருக்காங்க? பகவான் பரமாத்மாவாக இருக்காங்க, புருஷோத்தமராக இருக்காங்க. எல்லா புருஷர்களுக்கும் உத்தமர், புருஷோத்தமர். லிபரேட்டட் சோலுக்கும் அவங்க தான், கண்டிஷன் சோலுக்கும் அவங்க தான் சரிங்களா. அப்படிப்பட்ட இறைவன். அவங்க எப்படிப்பட்டவங்க? அழிவற்ற இறைவனான அவர் 3 உலகங்களுக்குள்ளும் நுழைந்து அவற்றை காக்கின்றார். அழிவற்ற இறைவன் எப்பயும் உயர்ந்திருக்கிறவங்க 3 உலகங்களுக்குள்ளாரையும் புகுந்து என்ன பண்ணுறாங்க? எனர்ஜி மூலயமா ஊடுருவி எல்லாரையும் காத்து பாதுகாக்கிறாங்க. நம்ம எல்லாரையும் அழகாக ப்ரொடெக்ட் பண்ணுறாங்க. நம்ம கூடவே இருக்காங்க, எப்பயும் இருக்காங்க சரிங்களா. அது நம்மளை பாதுகாக்கிறாங்க. நம்ம உணரணும், பக்தி பண்ணணும். அதுக்கப்புறம் 18th ஸ்லோகத்தில் தவறக்கூடியவர்கள், தவறாதவர்கள் ஆகிய இருவருக்கும் அப்பாற்பட்டு நான் திவ்யமானவனாக தெய்வீக நிலையில் இருக்காங்க. நானே உத்தமன், நான் உத்தமமானவன் அப்படின்றத நம்ம எங்கே பார்க்குறாரு? புருஷோத்தமன். உலகிலும் வேதங்களிலும் நான் அந்த புருஷோத்தமனாக கொண்டாடப்படுகின்றேன் அப்படின்றதையும் பகவான் இங்கே குறிப்பிட்றாங்க. எல்லாம் அவங்களே சொன்ன ஸ்லோகம். இதுதான் வேதத்தோட ரகசிய பகுதி சரிங்களா. அவங்க தான் புருஷோத்தமன் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இல்லையா. புருஷர்களில் உத்தமர் எப்படி இந்த உலகத்தில் மெயின்டைன் பண்ணுறாங்க, ஆன்மீக உலகத்தில் அவங்க எப்படி இருக்காங்க, எல்லாத்தையும் நம்ம இந்த இதில் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். எவனொருவன் என்னை பரமபுருஷ பகவானாக ஐயமின்றி அறிகின்றானோ, நம்மளுக்கு டவுட்டுன்றது மட்டும் வரவே கூடாது. இவங்க தான் இருப்பாங்களா, வேற யாராவது இருப்பாங்களா? நம்மளோட இந்த மெட்டீரியல் மைண்ட் வச்சு நம்மளால எதையும் பண்ணவே முடியாது. அதனால தான் நாரதர் சொல்லிட்டாங்க, அர்ஜுனன் சொல்லிட்டாங்க, பிரம்மா சொல்லிட்டாங்க, பராசரர் சொல்லிட்டாங்க, வியாசர் சொல்லிட்டாங்க, அசித்தர் சொல்லிட்டாங்க, எல்லாரும் சொல்லியாச்சு, நிறையா சேஜஸ். நம்ம என்ன பண்ணணும்? நம்மளால இந்த மெட்டீரியல் லைஃபே கஷ்டப்படாமல் வாழறதுக்கு ஒரு விஷயத்தை நம்ம செய்யணும்னு நினச்சி தப்பு இல்லாமல் செஞ்சுருக்கோம்னா கிடையாது.
தப்பும் தவறுமா தான் நிறைய செஞ்சுருக்குறோம் இல்லையா? அப்படிப்பட்ட நம்மளால ஆன்மீகத்தில் இவ்வளோ விஷயத்தில் நம்மளால் வந்துட்டு கன்ஃபார்ம் பண்ண முடியுமான்னா சிரமம், முடியாது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். அதனால் நம்ம என்ன பண்ணால், இவங்கெல்லாம் சொல்லிட்டாங்க, இவங்கெல்லாம் இந்த பாதையில் போயிருக்காங்க, நம்ம ஏன் போகக்கூடாது? அவ்வளோதான். கண்ணை மூடிட்டு என்ன பண்ணிடணும், இவங்கெல்லாம் ஃபாலோ பண்ணணும். அர்ஜுனனை, நாரதரை, எல்லாரையும். சரிங்களா? ஸோ அந்த வகையில் எவனொருவன் என்னை பரமபுருஷ பகவானாக ஐயமின்றி டவுட்டுன்னு வந்துச்சுன்னா, இவங்கெல்லாம் பண்ணிட்டாங்கப்பா நான் பண்ணுறேன், எதையுமே பண்ணாததுக்கு இதையாவது நான் பண்ணுறேனே, அடுத்ததாக தான். சரிங்களா? அதனால் ஐயமின்றி அறிகின்றானோ அவன் எல்லாவற்றையும் அறிந்தவன் ஆவான். இதெல்லாம் யார் நல்லா தெரிஞ்சுக்கிறாங்களோ அவங்க வந்து அனைத்தும் தெரிஞ்சவங்களா இருக்காங்க, முழு நாலேஜோடு இருக்கும். சரியா? பகவான் நான் பகவான் நித்திய சேவகன், இதுதான் பூர்ணமான அறிவு. எனவே பரதனின் மைந்தனே, அவன் எனது பக்தி தொண்டில் தன்னை முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்கின்றான். இந்த பூர்ணமான அறிவை நல்லா டவுட் இல்லாமல் யார் தெரிஞ்சுக்கிறாங்களோ அவங்க என்ன பண்ணுவாங்க? அடுத்தது பகவான் கிருஷ்ணா அவங்களோட நித்திய சேவகன் நானுன்ற அந்த பூர்ண அறிவை பெற்றவங்க என்ன பண்ணுவாங்க? பக்தி பண்ணுவாங்கள்ல. அடுத்தது டாக்டருக்கு படிச்சிட்டோம், நாலேஜ் வந்துருச்சு, அடுத்தது என்ன பண்ணுவோம்? ட்ரீட்மெண்ட் பண்ண ஆரம்பிச்சிருவோம் இல்லையா? ஸோ அதே மாதிரி இன்ஜினியர் படித்தாச்சு, அடுத்தது என்ன? செயலில் இறங்கணும்ல, வேலையை பண்ணணும்ல, அந்தந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி. அது மாதிரி பக்தின்றது பகவானுக்கு நான் நித்திய சேவகன் தெரிஞ்சதுக்கப்புறம், இவங்க தான் பகவான் தெரிஞ்சதுக்கப்புறம், ஏன்னா பகவான் இந்த ஸ்லோகத்தை சொல்லிட்டாங்கல்ல, வேதத்தில் அறியப்படக்கூடியவன் நானே, வேதத்தை தொகுத்தவனும் நானே, வேதத்தை அறிந்தவனும் நான் அப்படின்னு பகவான் சொல்லிட்டாங்களா? ஸோ அந்த வகையில் நம்ம என்ன பண்ணணும்? பக்தி அப்படின்றத ஆத்மார்த்தமாக நம்ம பகவானுக்கு நம்ம செய்யணுன்றதை பார்க்குறோம். சரிங்களா? வேத சாஸ்திரங்களில் மிக மிக ரகசியமான பகுதி இதுவே, 15வது அத்தியாயம் தான். சரிங்களா? பாவமற்றவனே, நம்மளும் தானே கேட்குறோம் அர்ஜுனன் கூட இருந்து. பாவம்லாம் ரொம்ப அலாதியாக இருந்ததுன்னா நம்மளால பகவத்கீதைன்ற கிளாஸ்க்கே வர முடியாது. அது அது பகவத்கீதைன்னா அப்படி வெட்டுக்கு அப்படியே தெரிச்சு ஓடுறாங்கல்ல, அவங்களாம் பாவம் அதிகமாக பண்ணியிருக்காங்கன்னு அர்த்தம், வேறு எதுவும் இல்லை. சரிங்களா? அதனால் பாபமற்றவனேன்னு பகவான் நம்மளை சொல்லும்போது அர்ஜுனன் பக்கத்துலேருந்து கேட்குற நம்மளும் அதில் வந்து அடங்குறோம். அதனால தான் பாபமெல்லாம் தொலைஞ்சு எங்கெங்கேயோ நம்ம வந்துட்டு ஏதேதோ பல பிறவைகளை செஞ்ச புண்ணிய காரியத்தினால பகவானோட அனுகிரகம் நமக்கு கிடைச்சிருக்கு. சரிங்களா? தற்போது என்னால் இது வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. ஏது வேதத்தின் ரகசிய பகுதி பகவான் இதில் குறிப்பிட்டிருக்காங்க உபதேசத்தில். இதை புரிந்து கொள்பவன் அறிஞனாவான். நல்லபடியாக யார் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறோமோ நம்ம கண்டிப்பாக அறிவில் என்ன பண்ணுவோம்? பூர்ணமாக இருக்கும் அப்படின்னு அர்த்தம். யார்? பகவான் கிருஷ்ணா அவங்களுக்கு நம்ம பக்தி பண்ணணும். அவனது முயற்சிகள் பக்குவத்தை அறியும். கண்டிப்பாக அவங்களோட பக்தி பாதை அப்படின்றது பக்குவத்தை அடையும். அப்போ பகவானை நம்ம அடைவோம், பகவானை ப்ளீஸ் பண்ணுவோம். ஆக்சுவலாக டிவோட்டிஸ் ஆகிட்டோன்னா பகவானை அடையணும்னு கூட சொல்ல மாட்டோம், பகவானை ப்ளீஸ் பண்ணணும். அதுதான் நம்மளோட வார்த்தையாக இருக்கும், அதுதான் நம்மளோட ரியலைசேஷனாக இருக்கும். சரிங்களா? ஸோ அந்த வகையில் பக்குவத்தை நம்ம தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்றத நம்ம பார்க்குறோம். இதுதான் வந்து 15வது அத்தியாயத்தில் நம்ம பார்த்தது. वांछा कल्पतरुपश्य कृपा सिंधु भयवच पतितानां पावनेभ्यो वैष्णवो नमो नमः अनंत कोटि वैष्णव के श्रील प्रभात के जय हरे कृष्णा. प्रणाम्स डिवोटीज. நல்லபடியாக நம்ம இன்னைக்கு